ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु, सर्वं कृष्णार्पणम्। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம டே 8 பகவத்கீதையில இந்த ஜேர்னில நம்ம 8வது நாள்ல இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாப்டர் வந்து சாப்டர் 8 அக்ஷர பிரம்ம யோகம், பரத்தை அடைதல், அட்டைனிங் த சுப்ரீம் சொல்லுவாங்க. பகவானை நம்ம அடையிறோம் அப்படின்னா எந்த நேரத்துல நம்மளோட அந்திம காலத்துல நம்மளோட இறக்கும் தருவாயில நம்ம என்ன நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குதோ, நம்ம யாரை பத்தின எண்ணங்கள் நம்மளோட மனசுல மேலோங்கி இருக்குதோ அந்த இடத்த நம்ம அடைவோம். அதுக்கு நம்ம எந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னா, வாழ்க்கை பூரா நம்ம எந்தெந்த சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம விரும்பக்கூடிய, அதாவது இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிற இந்த இந்த பௌதிக உடலை எடுத்திருக்கிறோம், இப்ப சில காரியங்கள் பண்றோம் அப்படின்னா இது எதோட விளைவு அப்படின்னா நம்ம போன ஜென்மால அப்ப நம்ம என்ன மாதிரி கர்மங்கள் செஞ்சோமோ அதோட விளைவுகளை தான் இப்ப நம்ம உள்ளாகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு, இன்னும் ஞானம் கிடைச்சிருச்சு பகவான் கிட்ட இருந்து கொஞ்சமா அந்த ஞானம் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம இப்ப நம்மளோட வாழ்க்கையை சரியானபடி வாழ்ந்தோம்னா நம்ம பகவான் சொல்லி கொடுத்த அந்த யோகங்கள்ல ஏதோ ஒரு யோகத்தை பயிற்சி பண்றது மூலமா, கர்ம யோகத்துலதான் நம்மளால செயல்பட முடியும். ஏன்னா பகவான் செயலை செய்யாதன்னு சொல்லல, செயலோட தான் இருக்கணும், ஆனா செயல் மேல பற்று இல்லாம இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. சோ இதை எந்த வழிமுறையில நம்ம எந்த யோகத்தின் பயிற்சி, எந்த யோகத்தை பயிற்சி செல்றது மூலமா நம்மளால பகவானை நெருங்க முடியுங்கிறது தெரிஞ்சது நமக்கு. அப்கோர்ஸ் தெரிஞ்சிருச்சு பக்தி யோகம் தான் சிறந்தது, அதுதான் வந்து பெஸ்ட், தலையானது, அதுதான் பெஸ்டும் கூட. சோ பக்தி யோகத்துல நம்மளோட வாழ்க்கையை நம்ம நடத்திக்கிட்டே போனோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால என்ன செய்ய முடியும், ஒன் டே வி வில் ரீச் பகவான். ஓகேவா? அதுதான் இப்ப பகவான் சொல்ல போறாங்க. நம்ம என்ன மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வடிவமைச்சுக்கிட்டோம்னா, நம்மளோட செயல்களை எதை நோக்கி நம்ம அந்த பாதையை வந்து நம்ம பகவானை நோக்கி திருப்பிட்டோம் அப்படின்னா நம்மளும் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அட்டைனிங் த சுப்ரீம். இதுல ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டின்ஸ் தான் வந்து அர்ஜுனன் கேட்பாங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சரை கொடுத்துட்டு பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்திம காலத்துல நீ எப்படி நினைக்கலாம், என்ன எந்த மாதிரி நீ நினைக்கணும் அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையை நீ எந்த மாதிரி கொண்டு வரணும். அப்புறம் அந்த பக்தனா இருக்கும் பட்சத்துல அவங்க வந்து அவங்களோட எண்ணங்கள் பூரா எப்படி பகவானை பத்தி பகவானை சார்ந்ததாவே இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி பகவத் தொண்டு புரியறவங்களுக்கு வந்து பகவான் வந்து எந்த அளவுக்கு பிடித்தமானவர்களா இருப்பாங்க. அப்புறம் இந்த பௌதீக உலகம்ங்கிறது எப்படிப்பட்டது, ஆன்மீக உலகம்ங்கிறது எப்படிப்பட்டது, அது அது பரமதளம், பரமதளத்தோட அந்த ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குல்ல. ஒரு இடத்துக்கு நம்ம இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா இதை விட சுப்பீரியரா இருந்தா தான் நம்ம போகணும்னு நினைப்போம். ஓகேவா? இதுவே ஹாட்டா இருக்கு, இன்னொரு ஹாட்டான டெசர்ட்டுக்கு போவோம்னு நினைப்போமா, ஒரு லெஷர் டயத்துல ஏதோ ஒரு வெக்கேஷன் கொடுக்குறாங்க, அந்த ஒரு லெஷர் பீரியட் அதை நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆஹா, நம்ம இருக்கக்கூடிய இடமே ரொம்ப ஹாட்டா இருக்குது, அதனால நம்ம என்ன செய்வோம், இதை விட ஹாட்டான ரீஜன் போகலாம் அப்படின்னு நினைப்போமா? நினைக்க மாட்டோம். என்ன ஒரு பிளஷர், ஒரு நமக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடம், சரியா? ஒரு டெம்பரவரியா நம்ம போறக்கூடிய ஒரு ட்ரிப்புக்கே நம்ம எப்படி பிளான் பண்றோம் அப்படின்னா ஒரு நம்ம இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் சுப்பீரியரான இடத்துக்கு தான் போகணும்னு நினைக்கிறோம். அதே மாதிரிதான் இப்ப இருக்கிறது என்ன, இது ஒரு டெம்பரவரி, இந்த டெம்பரவரில வந்து என்ன இன்னொரு டெம்பரரிக்கு போகணும்னு நினைக்க கூடாது, இன்னொரு துக்கமயமான இடத்துக்கு போகணும்னு நினைக்க கூடாது. நம்மளோட கோல் என்னவா இருக்கணும் அப்படின்னா பகவானோட பரமதலத்தை அடையணும்னு இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களோட ஆன்மீக உலகம்ங்கிறது வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. கடைசியா அதையும் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் இது குத்துருக்கிறது தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 8th சாப்டர் அக்ஷர பிரம்ம யோகம், பரத்தை அடைதல். ஓகேவா? இதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु, स्क्रीन தெரியல? எஸ் மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 8 அக்ஷர பிரம்ம யோகம், பரத்தை அடைதல்.
இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்வியூ பார்த்துருவோம். இதுல அத்தியாயம் 8 மட்டும் 28 ஸ்லோகங்கள் உள்ளது. இதுல முதல்ல 2 கொஸ்டின்ஸ் தான் அர்ஜுனன் கேட்கறாங்கன்னு சொன்னாங்க. அர்ஜுனன் வந்து மொத்தம் வந்து 2 ஸ்லோகத்துல வந்து 8 கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. அதுக்கான பதில்களை பகவான் கொடுப்பாங்க அடுத்த 2 ஸ்லோகத்துல. அர்ஜுனனின் கேள்விக்கு பதில் எது வரைக்கும் அப்படின்னா 8.1ல இருந்து 4 வரைக்கும். 8.1 to 2 அர்ஜுனன் கேட்கிற கொஸ்டின்ஸ், 3 and 4 வந்து பகவான் அதுக்கு பதில் கொடுத்திருப்பாங்க. டோட்டல் 8 கொஸ்டின்ஸ் இருக்கும். அவங்களுக்கு சில டவுட்ஸ் வந்திருக்கும். அதை இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பகவான் கேட்டு அதை தெளிவுபடுத்திக்கிறாங்க. என்ன அப்படின்னா 7th சாப்டர்ல ஃபைனலா பகவான் என்ன சொல்லியிருப்பாங்க, ஆதி பூதம், ஆதி தெய்வம், ஆதி ஆத்மிகம், ஆதி ஆத்மா அப்படின்னு 3 விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிற அந்த கேள்விகளை கேட்டு அதுக்கான பதில்களை பகவான் கிட்ட இருந்து அர்ஜுனன் தெளிவுபட்டிருப்பாங்க. அடுத்தது மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கூறுதல். பகவான் வந்து எப்படி நம்ம அவங்களை நினைக்கலாம், எந்த மாதிரியெல்லாம் நம்ம வாழ்க்கை முறையை வடிவமைச்சுக்கிறது மூலமா, நம்ம செயலாற்றுதல் மூலமா நம்மளால எப்படி மரணத்தின் தருவாயில, ஏன்னா அந்த நேரம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா உடல் பல கஷ்டங்களை பட்டுட்டு இருக்கும். உடல் கஷ்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா மனசு வந்து சிந்திக்கிற திறனை இழந்திருக்கும். அந்த டயத்துல என்ன ஆயிருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின எண்ணம் இருக்காது பல டயத்துல பல பேருக்கு. ஏன் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில அதை வந்து என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, ரெகுலேட்டடா அதை கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. எல்லா நேரமும் பகவானை சிந்தித்தல், கிருஷ்ண உணர்வோடு இருத்தல் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம இருந்திருந்ததுன்னா கண்டிப்பா என்ன வராது அப்படின்னா மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கூற முடியாது. சோ நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, அதுக்காக தான் இந்த ஜபம் எல்லாம் சொல்றது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜபம் நம்ம பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்பவுமே என்ன செய்வோம், கிருஷ்ணநாமாவை வாயில நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். 16 rounds ஆஃப் ஜபம் முடிக்கிறதுக்கு நம்ம 2 hours ஆகுது அப்படின்னா டெஃபினட்டா டெய்லி இருக்கக்கூடிய 24 hours 2 hours நம்ம நாம ஜபம் சொல்றதுக்குன்னே நம்ம ஒதுக்கிடுறோம். அப்புறம் நமக்குன்னு சில கீர்த்தனைகள் இருக்கு, நமக்குன்னு பகவத்கீதை படிக்கணும், பாகவதம் படிக்கணும், அப்புறம் டெய்லி பூஜா இருக்குது காலையில, அப்புறம் மதியம் ஈவினிங் பூஜா இருக்குது, அப்புறம் காலையில டெம்பிள் ஹாரத்தி பார்க்கணும். சோ பொதுவாவே என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளவு இருக்குதோ அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப 24 hours இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது நியர்லி அந்த 2 hours 40 minutes நம்ம பகவானுக்காக ஒதுக்கணும். ஓகேவா, இதுதான் ரேஷியோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு 24 மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா இது பூராவே கொடுக்கப்பட்டது யாரால, பகவானால. அவங்களுக்கு நம்ம நன்றி செலுத்துற விதமா நம்ம என்ன செய்யணும், பகவானை திருப்பி நினைக்கணும். இல்ல அதுக்கு உத்தேசமா சொல்லிக்கலாம். அப்ராக்சிமேட்டா எவ்வளவு டைம் எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 2.5 மணில இருந்து 2.25 மணி நேரம் நம்ம பகவானுக்காக செலவிடணும்னு சொல்லப்பட்டிருக்குது வேதங்கள்ல. சரியா, இதை நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மத்த டியூட்டி பண்ற மாதிரி நமக்கும் என்ன அப்படின்னா இந்த மாதிரி இந்த தெய்வீக செயல்கள் எல்லாமே நம்ம கூட வந்துட்டு இருக்கோம். கிருஷ்ண உணர்வுங்கிறது நம்மளை விட்டு பிரிக்க முடியாததாயிடும். சோ மரண தருவாயில அதை நம்ம சிரமப்பட்டு அதை ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தானாவே நம்ம வாய் என்ன சொல்லும், கிருஷ்ண பகவானோட நாமத்தை தான் நம்மளோட வாய் சொல்லிக்கிட்டே இருக்கும். அது வந்து 8.5 to 8.8 வரைக்கும் பகவான் சொல்லி இருக்கிறாங்க. இது யோக மிஸ்ரா பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல். சரி, அக்ஞா சக்கரால கொண்டு வந்து பகவானை உச்சியில கொண்டு வந்து நிலை நிறுத்திட்டு புலன்களை அடக்கி மனசை அடக்கி எல்லாம் தியான யோகத்துல நம்ம பார்த்ததுதான். அந்த மாதிரி பண்றது மூலமா என்ன பண்ணலாம், எல்லா விதமான யோக பயிற்சிகள் பிராணாயாம பயிற்சிகள் மூலம் பண்றது மூலமா கிருஷ்ணரை நினைவுல கொண்டு வர முடியும். இவ்வளவு கஷ்டங்கள் எதுக்கு, இதை விட ஈஸியாவே கிருஷ்ண உணர்வுல நம்ம இருந்துட்டோம், ஒரு பக்தனா இருந்துட்டோம். சரியா, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா பயிற்சி தேவை. பயிற்சி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதுல என்ன ஆக முடியாது அப்படின்னா ஃபெயில் தான் ஆக முடியும். சரியா, நம்மளால என்ன பண்ண முடியாது, அந்த ஆக்ஞா சக்கரத்துல கொண்டு வந்து பகவானை நிலைநிறுத்துறதுங்கிறது கஷ்டம். பயிற்சியில முன்னேறியவர்களுக்கு மட்டும்தான் அது சிறந்தது. அது மட்டும்தான் அவங்களால மட்டும்தான் அதெல்லாம் எய்த பெற முடியும். அப்ப சாதாரண உயிர்வாழியானவன் என்ன செய்யலாம் அப்படின்னா கிருஷ்ண உணர்வோட எப்பவுமே பகவானை பத்தின எண்ணத்தோடே இருந்தா கிருஷ்ணனை நினைவு கூற முடியும். 8.9ல இருந்து 13 வரைக்கும் இது சொல்லப்பட்டிருக்கு. தூய பக்தி மூலம் கிருஷ்ணரை நினைவு கூறுதல், அனன்ய பக்தி. ஓகேவா, அனன்ய பக்தினா என்ன அர்த்தம்னா எப்பவுமே நம்ம இந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இது 3 பண்ணுவோம். ஓகேவா, இது 3மே போதும் பகவானுக்கு. இந்த நம்ம கேட்டல், அப்புறம் மனதால் நினைத்தல், அப்புறம் அவங்களை பத்தின புகழாரங்களை பாடுதல், இது 3மே இருந்துகிட்டு இருந்தது கண்டினியூஸா. இது நம்ம மனசுல ரெண்டாராகிட்டே இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ண உணர்வும் நம்மளோட மனசுல இருக்கும். அவரை பத்தின தாட்ஸ் நம்மளுக்கு மறக்க மாட்டோம். இது 8.14ல இருந்து 16 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பொருள் உலகம் வெர்சஸ் ஆன்மீக உலகம். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுங்கிறது எப்படிப்பட்டது, இது துக்காலயம் அசாஸ்வதம். ஓகேவா, ஆன்மீக உலகம் எப்படிப்பட்டது, அச்சிந்திய சக்தி உடையது. ஓகேவா, பகவானோட அந்த உலகம்ங்கிறது எப்படி இருக்கும், சிந்தாமணி தாம பிரம்ம சமீதியில சொல்லியிருப்பாங்க. பிரம்மர் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பகவானோட பத்தி குளோரிஃபை பண்ணும்போது அவங்க இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக தலம், அந்த பரமதலம்ங்கிறது எப்படி அப்படின்னா சிந்தாமணி தாமம், உள்ள வைடூரிய கற்களால் ஆன மாட மாளிகைகளை கொண்ட இடம். அங்க என்னெல்லாம் இருக்குமா, அவ்வளவு நல்ல செழிப்பான இடமா இருக்குமா, எதுவுமே கேட்டா அந்த கேட்டதை நினைச்சதை தரக்கூடிய கற்பக விருட்சங்கள் அவ்வளவு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அதை பத்தி சிறப்புகள் அதுல வந்திருக்குது. பிரம்ம சமீதை நீங்க படிச்சு பார்த்திருந்தீங்கன்னா அதுல உங்களுக்கு அதை பத்தின விஷயங்கள் தெரிய வந்துடும்.
சோ பொருள் உலகத்துக்கும் ஆன்மீக உலகத்துக்கும் வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்குது. இங்க இருக்கிறது எல்லாம் மெட்டீரியல் திங்ஸ், இதெல்லாம் என்ன அப்படின்னா டெம்பரவரி திங்ஸ், இதெல்லாம் என்னைக்கோ ஒரு நாள் அழிஞ்சிடும். சரியா? ஆனா எது அழியாதது, நிரந்தரமானது, எட்டர்னல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்திய ஆனந்தத்தை தரக்கூடியது அப்படின்னா ஆன்மீக உலகம். இது 8.17 to 22 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து கிருஷ்ணரை அடைவதில் தூய பக்தியின் மேன்மை. தூய பக்தி இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னா பகவான் அடைய முடியும். ஏன் அப்படின்னா மரணத்தின் தருவாயில நம்ம பகவானை நினைக்கணும். முதல்ல அந்த நினைப்பு வரணும் அப்படின்னாலே நமக்கு என்ன இருக்கணும், கிருஷ்ண உணர்வு நம்ம மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி நினைச்சு பற்பல பிறவிகள் கடந்து நம்மளால என்ன செய்ய முடியும், ஒரு டைம் அதை ரீச் பண்ண முடியும். அப்படி நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம திரும்பி இங்க வரமாட்டோம். சோ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா தூய பக்தி தேவை, அனன்ய பக்தி தேவை. அப்ப அனன்ய பக்தி பண்றதோட மேன்மை என்னன்னு பகவான் சொல்லியிருப்பாங்க 23ல இருந்து 28 வரைக்கும். சாப்டருக்குள்ள போகலாம். மாதாஜி 8.1 வாட்சி கொடுங்க. 8.1 2 ரெண்டுமே வாச்சிருங்க. अर्जुन उवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते अधियज्ञ कथं देहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयोऽसि नियतात्महि. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன? அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் இதுலதான் வருது. பிரம்மன் என்பது என்ன? அத்தியாத்மம் என்பது என்ன? பலநோக்கு செயல்கள் யாவை? இந்த ஜட தோற்றம் என்ன? தேவர்கள் யாவர்? இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. அடுத்தது, மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? சோ 5+3 8 கொஸ்டின்ஸ் அர்ஜுனன் இங்க கேட்கிறாங்க. என்னன்னு கூப்பிடுறாங்க, பகவான் எப்படி கால் பண்றாங்க அப்படின்னு, மதுசூதனரே. மது அப்படிங்கிற ஒரு அரக்கனை அழிச்சவங்க பகவான். ஓகேவா? இந்த ஏன் இந்த இடத்துல இந்த மாதிரி கால் பண்றாங்க அப்படின்னா, அர்ஜுனன் வந்து ஒரு தூய பக்தன், தூய தொண்டன். அவங்க வந்து ஒரு ஃப்ரெண்ட், ரிலேட்டிவ். அதையும் தாண்டி இப்ப எந்த நிலையில இருக்காங்க அப்படின்னா ஒரு சீடனா இருக்கிறாங்க, தென் பக்தனா இருக்கிறாங்க, ஒரு எலிவேட்டட் டிவோட்டி. அவங்க பகவானை பத்தின எந்த விதமான சந்தேகங்களும் இல்லாம இருக்கிறாங்க. பட் இப்போ ஒரு மயக்கத்துல ஆளாயிருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன வருது, இந்த மாதிரி அசுரகுணத்தனமான எண்ணங்கள் வருது. அப்ப பகவான் இந்த இடத்துல அவங்க கால் பண்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, மது என்ற அரக்கனை அழித்தவர் என்னுடைய மனசுல தோன்றக்கூடிய இந்த அசுர குணங்கள் கொண்ட இந்த சந்தேகங்களை அழிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில பகவானை என்னன்னு கால் பண்றாங்க அப்படின்னா மதுசூதனரே. இப்ப கேட்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரம்மம் என்பது என்ன? ஓகேவா? இது பகவான் சொன்னது இதெல்லாம் போன சாப்டர்ல எண்ட் ஆஃப் த சாப்டர்ஸ்ல பகவான் 2 சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து பிரம்மன் அப்படின்னா என்னன்னு கேக்குறாங்க. அது ஆத்மம். ஓகேவா? ஆத்மா. அது ஆத்மம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஆத்மா. பிரம்மன் அப்படின்னா யாரு அப்படின்னா தனிப்பட்ட உயிர் வாழியான நம்பதான். சரியா? நம்ம எல்லாரும் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மன். அது ஆத்மம் அப்படிங்கிறது நம்மளோட இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆத்மா. ஆத்மா அப்படிங்கிறதுக்கு வந்து சம்டைம்ஸ் வேதத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த பொழிப்புரையில பாத்தீங்க அப்படின்னா உடல், மனம், ஆத்மா, புலன்கள் அப்படின்னு பல்வேறு அர்த்தங்கள் அதுல வெளிப்படும். இப்ப இந்த இடத்துல அத்தியாத்மம்னு சொன்னது யாரு அப்படின்னா தனிப்பட்ட ஒரு உயிர்வாழியின் உடலில் உரையக்கூடிய ஆத்மா தான். ஓகேவா? பலநோக்கு செயல்கள் யாவை அப்படின்னு கேட்டா அந்த பிரம்மன், அந்த உயிர்வாழி இருக்காங்கல்ல, அவங்க செய்யக்கூடிய ஜட செயல்கள் தான் பலநோக்கு செயல்கள். அப்படின்னால என்ன அர்த்தம், இந்த ரிசல்ட் எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அதை யாரு பண்ணுவா? சாதாரண உயிர்வாழியாகி நம்ம தான் பண்ணுவோம். ஓகேவா? அதெல்லாம் கர்மா. அதுதான் கர்மாங்கிறது. இந்த ஜட தோற்றம் என்ன? இந்த ஜட தோற்றம் அப்படிங்கிறதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிபூதம். ஓகேவா? அடுத்தது தேவர்கள் யாவர்? தேவர்கள்லாம் யாரு அப்படின்னா எல்லா தேவர்களுமே யாருக்குள்ள இருக்காங்க அப்படின்னா பகவான்குள்ளதான் அடக்கம். ஆதிதேவ. அதுதான் அதிதேவ அப்படின்னா யாரு அப்படின்னா எல்லா தேவர்களுமே பகவானோட ஐக்கியமா இருக்கிறாங்க. எல்லாருமே யாரு கூட இருக்கிறது அப்படின்னா ஃபுல்லா ஆர்கன்ஸ் ஆஃப் பகவான் தான் அவங்க எல்லாம். இவங்க எல்லாரையும் பத்தி யாரு யாரு அப்படின்னு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அர்ஜுனன் வைக்கிறாங்க. பிளஸ் யாகங்களின் இறைவன் யார்? ஓகேவா? யாகங்களின் இறைவன் அதியக்ஞ. அது யக்ஞனா என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா யக்னங்களுக்கு எல்லாம் தலைவன் யார்? நமக்கு தெரியும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தாராம் யக்ன தபசாம். நம்ம இருக்கக்கூடிய அத்தனை யாகங்களுக்கும் அதோட பலனை அனுபவிக்கிறவங்க யாரு அப்படின்னா பகவான்னு நமக்கு தெரியும். பட் பொதுவாவே யாகங்களுக்கு இறைவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு பகவான் விஷ்ணு, இன்னொன்னு யாரு அப்படின்னா இந்திரன். இந்திரனை என்னன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த அட்மின் பொறுப்புல இருக்கிறவங்க.
ஓகேவா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொறுப்புல இருக்கிறவங்க. விஷ்ணு பகவான் அப்படின்னா விஷ்ணு பகவான் வந்து ஒரு யாகங்களின் இறைவன். அவங்களுக்குள்ள யாரெல்லாம் அடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா, சிவன் அவங்க எல்லாம் அடக்கம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தலைவரா விஷ்ணு பகவான் இருக்கிறாங்க. சோ நம்ம செய்யக்கூடிய யாகங்களோட பலனை யார் அனுபவிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எதர் இந்திரனா இருப்பாங்க அல்லது விஷ்ணுவா இருப்பாங்க. ஓகேவா, இந்திரன் அனுபவிக்கிறதுக்கும் யாரோட பெர்மிஷன் வேணும் அப்படின்னா பகவானோட பெர்மிஷன் வேணும். ஏன்னா பகவானோட ஒரு அங்கங்கள் தான் யாருன்னு சொல்லியாச்சு இந்த தேவர்கள் எல்லாரும். தேவர்களுக்கு தனிப்பட்ட எந்த சக்தியும் கிடையாது. பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்ததுனால பகவான் கொடுத்த அந்த சக்திகள் தான் அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க பெர்மிஷன் கொடுக்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா இவங்க தன்னுடைய செயல்களை இவங்களால திறம்பட செய்ய முடியும். பகவானோட கண்கள் தான் யாருக்கு ஒப்பீடு கொடுத்திருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய சந்திரர்களுக்கு. அவங்களோட பிரகாசம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அந்த ஒளி எங்கேந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரம் காட், பகவான் கிட்ட இருந்தா. உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார், நம்மளுடைய உடல்ல ஜீவாத்மாவோட உடல்ல பகவான் எப்படி வசிக்கிறாங்க, பரமாத்மா ரூபத்துல வசிக்கிறாங்க. ஓகேவா, சோ உயிர் வாழிங்கிறவங்களை என்னன்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் பிரம்மன்னு சொன்னாங்கன்னா அப்ப பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரபிரம்மம். ஓகேவா, சோ நம்ம பிரம்மம் அப்படின்னா நம்ம கூடயே இருந்துட்டு இருக்கிற அந்த ஆத்மா கூடயே பரமாத்மாவும் உரையக்கூடியவங்க அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரபிரம்மம். அப்ப அடுத்தது பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உண்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும். லாஸ்ட் கொஸ்டின் அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா பக்தி தொண்டுல அதாவது டிவோஷனல் சர்வீஸ் கம்ப்ளீட்டா லைஃப் லாங் ஒருத்தவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா மரண காலத்துல அவங்களால உங்களை எப்படி நினைச்சு பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இதேதான் சிம்பிளி டூயிங் டிவோஷனல் சர்வீஸ் தான். கண்டினியூஸா நம்ம அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பகவானை பத்தின கீர்த்தனைகள் பாடுறோம், பகவானான சேவைகள் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இன்னொருத்தவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம எடுத்துரைக்கிறோம். இந்த மாதிரி எந்த விஷயம் பகவானுக்கு ரிலேட்டடா செஞ்சோம்னாலும் நிச்சயமாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா மரண காலத்தில் பகவானை நினைக்க முடியும். சோ இந்த 8 கொஸ்டின்ஸுக்கும் பகவான் என்ன சொல்ல போறாங்க, இது எல்லாத்துக்கும் அர்ஜுனனுக்கு பதில் கொடுக்க போறாங்க. இனிமேல் வரக்கூடியது எல்லாமே வந்து பகவான் சொல்லக்கூடிய வெர்சஸ். மத்தது 7.29 and 30 வாசிச்சு கொடுங்க. जरा मरण मोक्षाय माम् आश्रित्य यदन्ति ये ते ब्रह्मतद्विदुः कृत्स्नम् अध्यात्मं कर्म चाखिलम् साधिभूतादिदैव माम् साधियज्ञं च ये विदुः प्रयाणकाले अविचमां ते विदुर्युक्तसेतसः. हरे கிருஷ்ணா. இந்த லாஸ்ட் சாப்டர்ல ஞான விஞ்ஞான யோகத்துல பகவான் வந்து இந்த 29 and 30 இந்த 2 வெர்சஸ்ல பகவான் சொன்ன வார்த்தைகள் தான் இதெல்லாம். அதுல வந்திருக்கிற வேர்ட் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிரம்மம். ஓகேவா, அதனாலதான் அர்ஜுனனுக்கு இந்த டவுட்ஸ் எல்லாம் வருது. பிரம்மம்னா பண்ணா என்ன, அதி ஆத்மம்னா என்ன, அதி தெய்வம்னா என்ன, அதி யக்னம்னா என்ன அப்படின்னு இப்ப கேட்டாங்கல்ல. ஓகேவா, பிரம்மங்கிறது உயிர்வாழி அப்படின்னு பகவான் பதில் சொல்லுவாங்க. அதி ஆத்மம் அப்படின்னா இந்த ஆத்மாதான், தனிப்பட்ட உயிர்வாழியின் உடலுக்குள்ள உரையக்கூடிய ஆத்மாதான். அதி தெய்வம் அப்படின்னா இந்த டெமிகாட்ஸ் எல்லாரும். அதி யக்னம் அப்படின்னா யக்னங்களுக்கெல்லாம் தலைவர் யாரு அப்படின்னா பகவான் அப்படிங்கிற அந்த பதில் எல்லாம் சொல்ல போறாங்க. பட் பகவான் இந்த இடத்துல எதுக்கு இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா இந்த ஒரு உயிர்வாழியானவன் இங்க பௌதிக உலகத்துல சார்ந்து இங்க இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது ஜடசக்திகளால அவன் ஆளப்படுறதுனால இந்த ஜட உலகத்தை ஆளணுங்கிற ஒரு அகங்காரம் அவனுக்கு வருது. ஓகேவா, அதனால என்ன செய்யறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய இருப்பு என்னங்கிறத மறந்துட்டு, சரியா, நம்ம இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் மறந்துட்டு தான் என்ன செஞ்சு தான் வந்து திருப்பி பகவான்கிட்ட போய் நம்மள சேர்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கம்ப்ளீட்டா மறந்ததுனால அந்த ஒரு அகங்காரத்தினால என்ன செய்யறான் அப்படின்னா அடுத்தவங்களை அடிமைப்படுத்துறது, அடுத்தவங்களுக்கு சில கஷ்டங்கள் கொடுக்கறது, தான் தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா, இதெல்லாம் பண்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 fold மிசைரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மும்மடங்கு பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். என்னென்னலாம் அப்படின்னா ஆதி ஆத்மீகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம். ஓகேவா, அது என்ன அப்படின்னா நம்மளுடைய ஃபால்ஸ் ஈகோனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள்னால நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் இந்த 3. ஒண்ணு நம்மளே நமக்கு வரவழைச்சுக்கிற துன்பங்கள். ஓகேவா, இன்னொன்னு நம்மள சுத்தி இருக்கிறதுனால வரக்கூடிய துன்பங்கள். நம்மள சுத்தி இருக்கிறது ஏதாவது ஒரு உள்ள நினைச்சு ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடந்தது, ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் இருந்தது அப்படின்னா அதனால நமக்கு வரக்கூடிய துன்பங்கள். அப்புறம் பகவான் நம்ம டெமிகாட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல அவங்களால நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் அப்படின்னு 3 துன்பங்கள் இருக்கு. 3 fold மிசரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த 3த்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா இதோட இருப்பெல்லாம் தான் ஆதி தெய்வம், ஆதி ஆத்மம், அப்புறம் ஆதி பூதம்.
இந்த 3 இருக்கிறதுனால என்னென்ன வருது அப்படின்னா ஆதி பௌத்திகம், அதாவது நம்மளை சுத்தி ஒரு மழை வெள்ளம், அதிகமான பனி விழறது, அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து எரிமலை வெடிக்கிறது, இந்த மாதிரி நேச்சுரல் கிளைமேட்டிஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது மூலமா நம்ம என்ன ஆகும் அப்படின்னா லைட்டா பாதிக்கப்படுவோம். ஓகேவா? எதுவுமே இல்லை, நம்ம உயரமான இடத்துல ரொம்ப சேஃபா வீடு கட்டிட்டு இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் நமக்கு வரல அப்படின்னாலும் என்ன கிடைக்காது அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி கட் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதனால ஒரு 4 நாளைக்கு நம்ம சஃபர் ஆகும். சோ எல்லா இடமும் இருட்டா இருக்குது, எந்த இடத்துலயும் எதுவுமே வரல, பஸ் எல்லாம் டிரான்ஸ்போர்ட் எல்லாம் நின்றுச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பால் வராது, நம்ம வாங்கணும்னு நினைக்கிற வெஜிடபிள்ஸ் வராது, நம்ம வாங்கணும் நினைக்கிற நமக்கு டே டு டே லைஃப்ல நமக்கு தேவையான எந்த ஒரு பொருளையுமே நம்மளால என்ன பண்ண முடியாது, சாதிச்சுக்க முடியாது. ஓகேவா? இதெல்லாம் எதனால வரக்கூடியது அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கையில ஏதோ ஒரு பிரச்சனைகள் வர்றது மூலமா நம்மள பாதிக்கிற செயல்கள் இதெல்லாம். ஓகேவா? சோ ஒரு நேச்சுரல் கிளைமேட்டினால என்ன ஆகுது, நம்ம நேரடியா பாதிக்கப்படலனாலும் இன்டைரக்டா நம்மளும் என்ன ஆகுறோம் அப்படின்னா அஃபெக்ட் ஆகுறோம். சரியா? இது வந்து ஆதி பௌத்திகம்ங்கிறது. அடுத்து ஆதி தெய்வீகம்னா என்ன அர்த்தம்னா டெமிகாட்ஸ் வர்ஷிப்ல நம்மளுக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மூலமா நமக்கு என்ன ஏதாவது ஒரு சாபம் அப்படிங்கிறது வரும் பாத்தீங்களா, அது. ஓகேவா? இது ஆதி தெய்வீகம். இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், நம்மள வர வச்சுக்கூடிய கஷ்டங்கள். சரியா? இது எல்லாமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சோம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கம்ப்ளீட்டா இதுல இருந்து விலகிடணும், பக்தி தொண்டு தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா பௌதிக வாழ்க்கையில ஏற்கனவே என்ன ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஜென்மம் மிருத்யு ஜரா வியாதின் மொத்தம். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் பெர்த் எடுத்த உடனே என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தது அவங்களுக்கு வந்து வளர்றாங்க, வளர்ந்து வாழறாங்க, அண்ட் தென் அதுக்கப்புறம் அவங்களுக்கு வியாதின்னு ஒண்ணு வருது, வியாதின்னு வந்ததுன்னா மரணம்னு ஒண்ணு வரும். ஓகேவா? ஓல்டேஜ் வந்துட்டு அப்புறம் மரணம்னு வரும். இது எதுவுமே நம்மளால என்ன செய்ய முடியாது அப்படின்னா தவிர்க்க முடியாது. இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம வாழ்ந்து முடிக்கணும் அப்படின்னா இந்த பிறப்பெடுக்கிறது, அப்புறம் வளர்ந்த விட்டு நமக்குன்னு ஒரு வயோதிகம் வர்றது, தென் அடுத்தது நமக்கு வந்து அந்த மூப்பு நாள் வரக்கூடிய வியாதிகள், அந்த வியாதிகளை சந்திச்ச விட்டு மரணம். சரியா? இந்த ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, இந்த அதாவது பர்த், அடுத்தது வந்து ஓல்டேஜ், அடுத்தது டிசீஸ், அடுத்தது டெத். இந்த 4 விஷயங்களை நம்மளால என்ன செய்ய முடியாது, மீறாம நம்மளால வெளியில வர முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி 3-fold மிசரைஸ் நம்ம கொண்டு வந்துக்க கூடாது. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தூய பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்னு பகவான் வந்து லாஸ்ட் சாப்டர்ல சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த பக்தி தொண்டை நம்ம தொடர்ந்து பண்ணணும்னா இந்த 3-fold மிசரைஸ்ல இருந்து தப்பிக்கிறதோட விடாம, சரியா, இந்த ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம், இந்த 3த்துல இருந்து நம்ம தப்பிச்சுறதோட இல்லாம நம்ம என்ன செய்ய முடியுமா, நம்மளோட அந்திம காலத்துல, நம்மளோட கடைசி காலகட்டத்துல இந்த பக்தி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்த பக்தியானது நமக்கு அந்த நேரத்துல ஒரு பகவானை பத்தின அந்த உணர்வை நமக்கு எழுப்பி விடும். அப்ப பகவான் உணர்வு இருந்தது அப்படின்னா நம்மளால நிச்சயமா பகவானோட லோகத்தை அடைய முடியும். சோ பக்தி தொண்டு ப்ராப்பரா த்ரூஅவுட் த லைஃப் நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா பிரயாண காலத்துல நம்மளால என்ன செய்ய முடியும், எந்த விதமான வேற கஷ்டங்கள் எதையும் அனுபவிக்காம நம்மளால பகவான்கிட்ட ரீச் ஆக முடியும் அப்படின்னு பகவான் வந்து போன சாப்டர்ல சொல்லியிருப்பாங்க. இந்த 29 and 30ல சொல்லப்பட்டிருக்கிறது இதுதான். பௌதிக வாழ்க்கையில நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்த 4 பிரச்சனைகளே இது, ஜென்மம் மிருத்யு ஜரா வியாதி. இதை தாண்டி நம்மளால ஏற்படுத்திக்கக்கூடிய இந்த 3-fold மிசரிஸ் இருக்கு. சோ அதை நம்மளால என்ன பண்ண முடியாது, வயலேட் பண்ணிட்டு வர முடியாது. பட் இந்த 3த்தையும் நம்மளால எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்னா டூயிங் டிவோஷனல் சர்வீஸ். இந்த 2 வெர்ஸ்லயும் வந்திருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை வச்சுதான் அர்ஜுனனுக்கு இந்த டவுட்ஸ் வருது. சோ அர்ஜுனன் வந்து இந்த கொஸ்டினை கேட்கிறாங்க, அதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய பதில்கள் இந்த 3 and 4ல கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இந்த டேபுலேஷனுக்கு வருவோம். மத்தது 8.3 வாசந்தி. ஸ்ரீ பகவான் உவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோத்யாத்மம் உச்யதே பூத பாவோத்பவ கரோ விசர்க கர்ம சம்ஜிதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமாகும். ஓகேவா? பிரம்மன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அழிவற்றது, தென் உன்னதமானது. அதன் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அது ஆத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஓகேவா? பிரம்மன் அப்படிங்கிறது எட்டர்னல், அது வந்து ஒரு திவ்யமான ஒரு விஷயம். அடுத்தது அதன் ஸ்வபாவமான, அது எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மாக்குள்ள இருக்குது. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அத்தியாத்மா. அத்தியாத்மானா என்னன்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு அவங்க சொல்றது பகவான் கொடுக்கிற பதில் என்ன அப்படின்னா ஜீவாத்மா. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் தான் வந்து கர்மா. பலநோக்கு செயல்கள் என்றால் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்டதுக்கு பதில் இப்ப கொடுக்குறாங்க, ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் தான் அது, அதாவது கர்மா என்று அழைக்கப்படுகின்றன. நம்ம என்ன மாதிரி கர்மா பண்ணலாம் அப்படின்னா பகவானுக்கு நித்திய தொண்டு புரியலாம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணலாம், பகவானை நினைச்சு நம்ம என்ன பண்ணலாம், கீர்த்தனைகள் பாடலாம்,
அசோசியேஷன் நம்மளே ஒரு சத்சங்கம் இது பக்தர்கள் குழாம் ஒன்று ஏற்பாடு பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அவங்களோட உட்காந்துட்டு பகவானை பத்தின கீர்த்தனைகள் பாடிக்கிட்டு அவங்களோட கதைகள் சொல்லி கேட்டு நம்மளால நம்ம சந்தோஷமா வச்சுக்க முடியும். சரி, அது இல்லையா பௌதிக தளத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து தன்னுடைய உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள், ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா அவங்க வந்து மெட்டீரியல் டிசைர்ஸ் தான். அவங்க வந்து ருசியான சாப்பாடை சாப்பிடுறது, ஓகேவா? அந்த ருசியான சாப்பாடை சாப்பிடுறதுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பன்றி அது வந்து அது எப்படி வந்து ஒரு தீயதை நோக்கி அது போகுமோ, அதுக்கு வந்து நீங்க நெய்யால பண்ணின ஒரு பாலால பண்ணின ஏதாவது ஒரு ஸ்வீட் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒதுக்கிடும். பட் அது எதுக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தாழ்ந்த ஒரு சாப்பாடை தேடிட்டு தான் அது போகும். அந்த மாதிரிதான் என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய உணவு என்ன அப்படின்னா, இந்த ஆத்மாவுக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய உணவு என்ன, ஃபுட் ஃபார் த சோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாமந்திரம். ஆனா அதை நம்ம கொடுக்கறதுக்கு பதிலா என்ன செய்யறோம், நம்ம புலன்களுக்கு ஆட்பட்டு போனதுனால நம்மளும் என்ன செய்யறோம், ஒரு பன்றி எப்படி மலத்தை திங்குதோ அந்த மாதிரி நம்மளும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா, உயர்ந்த தளத்துல இருக்கக்கூடிய பகவானை நினைக்கிறத விட்டுட்டு அந்த இடத்துல நம்மள மாத்திக்கிறத விட்டுட்டு நம்ம என்ன செஞ்சிடும் அப்படின்னு நம்மளும் தாழ்ந்த செயல்களுக்கு இறங்கி போயிடுறோம். ஓகேவா? அது எல்லாமே என்ன அப்படின்னா நம்மளுடைய ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள். அதனால எந்த பிரயோஜனமும் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவும் கிடையாது. அதனால நம்ம மேல மேல பாவகரமான செயல்களை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஓகேவா? சோ பகவான் இப்ப என்னென்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, பிரம்மன்னா என்னன்னு சொல்லிட்டாங்க, தென் ஜீவாத்மா தான் வந்து ஆதி ஆத்மா. ஓகேவா? ஜீவாத்மா இந்த உயிர் வாழியோட உடலுக்குள்ள உரையக்கூடிய அந்த ஆத்மா தான் அத்தியாத்ம, அது சொல்லிட்டாங்க. அடுத்தது ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் இருக்கு பாத்தீங்களா, கர்மா, அதெல்லாம் தான் என்ன அப்படின்னா பலநோக்கு செயல்கள். அப்ப இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் பலநோக்கு செயல்கள் தேவையில்லாதது. ஓகேவா? ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஜீவாத்மானவன் என்ன யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற உயர் சக்தி. ஓகேவா? பகவான் வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சக்திகள் வந்து இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பொட்டன்சி நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேவா? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, அப்புறம் ததாசக்தி, மார்ஜினல் பொட்டன்சின்னு. நம்ம எல்லாரும் யாரு அப்படின்னா பகவானோட பிரிஞ்சு வந்திருக்கிற ததாசக்தியை சேர்ந்தவங்க, மார்ஜினல் பொட்டன்சி. ஏன் அப்படின்னா நம்மள வந்து எப்பவுமே நம்ம யாரோட ஈக்குவேட் பண்ணிக்கலன்னா கேட் ஆன் த வால், ஒரு மதில் மேல ஒரு பூனை உட்காந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூனை சம்டைம்ஸ் இந்த பக்கமும் குதிக்கும், சம்டைம்ஸ் இந்த பக்கமும் குதிக்கும். ஓகேவா? அதாலேயே அதை டிட்டர்மைன் பண்ண முடியாது, எப்ப எங்க குதிக்க போறோங்கிறது அதுக்கே தெரியாது. ஏதோ ஒன்று அதை ஈர்த்துதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விஷயங்கள் அதை வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அது சட்டுன்னு என்ன பண்ணும், இந்த பக்கமும் குதிக்கும், அல்லது அப்படியே எங்கேயோ உட்காந்துருக்கும் இந்த சைடும் குதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட் ஆன் த வால் மாதிரி தான் யாரு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மா. என்ன அதுல வாலோட இந்த பக்கமும் அந்த பக்கமும் என்ன இருக்கு, அந்த மார்ஜினல் பொட்டன்சிக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைட்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட உயர்ந்த சக்தியும் தாழ்ந்த சக்தியும் இருக்குது. உயர்ந்த சக்தி என்ன அப்படின்னா ஆன்மீக சக்தி, தாழ்ந்த சக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்தான். ஓகேவா? இந்த பௌதிக உலகத்துல நம்ம வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த பூனை வந்து இந்த பக்கம் குதிச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜீவாத்மானவன் இந்த பக்கம் வந்துட்டான் அப்படின்னா அவன் இறங்கி போயிடுறான்னு அர்த்தம். அப்ப ஜட உடல் அவனுக்கு கிடைச்சிருக்குது, அப்ப ஜடத்தோட அவன் தன்னை தொடர்பு படுத்திக்கிறான். அப்ப அவன் எதை கம்ப்ளீட்டா மறந்துடுறான், ஆன்மீக தலத்தை மறந்துடுறான். இங்க வந்து குதிச்சுறான் அந்த ஆத்மா, இங்க வந்துருதா, இங்க வந்ததுன்னா அதுக்கு என்ன மாதிரி உடல் எடுக்கும் சொல்லியிருக்கிறாங்க, 84 லட்சம் உடல்கள்ல எந்த உடலை வேணாலும் அந்த ஆத்மா எடுக்கலாம். அவனுடைய முந்தைய ஜென்மாவோட கர்மாக்கள் எப்படி இருந்ததோ அந்த விளைவுகளுக்கு ஏத்த மாதிரி அவனுடைய உடல் இருக்கும். 84 லட்சம் உயிரினங்கள்ல ஏதோ ஒரு உயிரினத்தோட உடலை எடுத்து அந்த ஆத்மா என்ன ஆகுது, இந்த ஜட உலகத்தோட அந்த தன்னை சம்பந்தப்படுத்திக்குது. அப்ப ஜடசக்தி தொடர்பு இருக்கிறதுனால அந்த உயிர் வாழியானவன் இங்க கடந்து கஷ்டப்பட வேண்டியதுதான். இதுவே இந்த மதில் மேல இருக்கக்கூடிய பூனை இந்த பக்கம் குதிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த உயிர்வாழி என்ன ஆகுது அப்படின்னா ஆன்மீக தளத்துல மாறுது. ஆன்மீக தளத்துல எத்தனை உடல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உடல் தான், நித்தியமான உடல் தான். பௌதிக தளத்துலதான் என்ன இருக்கு, 84 லட்சம் ஸ்பீஷிஸோட உடல்களை எதை வேணாலும் நம்ம எடுக்கணுங்கிற ஒரு ஒரு கட்டாயம் இருக்குது. பட் ஆன்மீக தளத்துல அந்த ஆத்மா போய் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட தொடர்பு வந்து ஆன்மீகமா ஆக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அதுக்கு கிடைக்கக்கூடிய உடல் என்ன அப்படின்னா ஆன்மீக உடல். அப்ப அது எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு உடல் தான், அது நித்தியமானது, திவ்யமான உடல். சரியா? அப்ப எதை நம்ம விரும்பணும், இத்தனை விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சோன்னு இந்த ஜீவாத்மா என்ன மாதிரி செயல்களை செய்யணுங்கிற இப்ப எண்ணம் நமக்கு வந்திருக்கும். ஜட உடலை வளர்க்கும் செயல்களா அல்லது ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டிய செயல்களா? ஓகேவா? சோ ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னா மேல மேல நம்மள பந்தப்படுத்திக்கிட்டே இருக்குது. பந்தப்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம், நம்ம எல்லாம் எகைன் அண்ட் எகைன் அதுல என்ன ஆயிடுறோம், கட்டுண்ட ஆத்மாக்களா ஆயிடுறோம். அப்ப இத்தனை ஸ்பீசிஸ்ல ஒரு உடலை எடுத்துன்னு வச்சுக்கோங்க, அப்ப அந்த அந்த லைஃப் பூரா அது முடிச்சாகணும். அந்த லைஃப்ல அதுக்கு மேல அது வந்து பாவ விளைவுகள் எதுவும் செஞ்சிருக்க கூடாது. அப்படி செஞ்சதுன்னா மறுபடியும் இதே இடத்துல தான் அது விழுந்தாகணும். சோ என்ன ஆகுது, கட்டுப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்ப பலநோக்கு செயல்களை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட முடிவு எங்க இருக்கும் அப்படின்னா இந்த பௌதிக உலகத்திலேயே தான் இருந்துட்டு இருக்கும். இதுலயே நம்ம கம்ப்ளீட்டா கண்டிஷன்டு சோல்ஸா மாறிடுறோம். பட் ஒரே ஒரு சிங்கிள் பாடி எடுத்து நம்ம என்ன செய்யறோம், ஆன்மீக தளத்துல நம்மளால முன்னேற முடியும்.
இதுதான் இந்த இடத்துல வந்து பகவான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பிரம்மன் என்றால் என்னங்கிறதுக்கு பதில் கொடுத்தாங்க. ஓகேவா? அதுதான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்வாழி. அடுத்தது அத்தியாத்மா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த உயிர்வாழிக்குள்ள ஒரே கூடிய அந்த ஆத்மா. அடுத்தது பலநோக்கு செயல்கள் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள். அந்த உயிர்வாழியானவன் அவனோட ஆத்மா, அந்த ஆத்மா வந்து உணர்வு உள்ளது. ஆனா அது என்ன பண்ணுது அப்படின்னா, புலன்களுக்கு கட்டுப்பட்டு போறதுனால தீய செயல்கள் செய்யறதுக்கு போகுது. சோ அதெல்லாம் என்ன அப்படின்னா கர்மா. அதெல்லாம் என்ன கர்மா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலநோக்கு செயல்கள், ஜட உடலை வளர்க்கக்கூடிய செயல்கள். கட்டுண்ட ஆத்மாவா அவன் மாறிடுறான் இந்த இடத்துல. அதாச்சும் 8.4. आदिभूतं शरो भावः पुरुषश्चादिदैवतम् आदिज्ञान्योऽहं देवात्र देहे देहप्रदां वर. हरे कृष्ण माताजी. எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும். ஓகேவா? அதிபூதம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பௌதிக இயற்கை தான். பௌத அப்படிங்கிறது அதிபூத. ஓகேவா? இந்த மெட்டீரியல் நேச்சர் தான், பிரகிருதியை தான் என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா அதிபூத அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ என்றால் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்டாங்கல்ல, அதுக்கு பதில் என்ன அப்படின்னா, சூரியன் சந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை டெமிகாட்ஸும் யாருக்குள்ள அடக்கம் அப்படின்னா விஷ்ணு பகவானுக்குள்ள அடக்கம், அவங்கதான். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக வீட்டிற்கும் பரமபுருஷனாகிய நான் அதி யக்ன என்று அழைக்கப்படுகிறேன். அடுத்த கொஸ்டின் அர்ஜுனனோடது என்ன அப்படின்னா, யாகத்தின் இறைவன் யாருன்னு கேட்டாங்கல்ல, அது எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாக வீட்டு இருக்கக்கூடிய நான் தான் அதி யக்ன என்று அழைக்கப்படுகிறேன். ஏற்கனவே சொன்னேன்ல, அதி யக்னங்கிறது எத்தனை பேரு? ஒண்ணு இந்திரன், இன்னொன்னு விஷ்ணு. ஆனா விஷ்ணு பகவான் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா யாகங்களுக்கும் தலைவர் அவங்கதான். இந்திரன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்மின் பொறுப்பு தான். பகவான் சம்மதிச்சா மட்டும்தான், பகவான் பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் அந்த யாகத்தோடைய அந்த ஒரு கடன் என்னவோ அதை கொடுக்க முடிய ஒரு இது யாருக்கு வரும், பவர் யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திரனுக்கு வரும். அந்த ஆற்றலை இந்திரனுக்கு அவங்க கொடுத்துருக்கணும். ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா சுப்ரீம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அவங்கதான் யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறவங்க. இப்ப நம்ம அந்த டேப்லேஷனுக்கு போவோம். இதுல அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. பிரம்மன் என்பவர் யாருன்னு அர்ஜுன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டாங்க. அது ஜீவன், அழியாத ஜீவன். ஓகேவா? ஏன்னா ஜீவாத்மா உயிர்வாழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகம் சம்பந்தப்பட்டது. ஓகேவா? இது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். பிரம்மன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா ஜீவாத்மான்னு பதில் கொடுத்தாச்சு. அதி ஆத்மா, உடலின் கட்டுப்பாட்டாளர். இந்த உடலை வந்து உள்ளரேந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளர இருக்கக்கூடிய ஆத்மா. ஓகேவா? ஜீவன் இயல்பு, சுய இயல்பு என்ன அப்படின்னு இந்த உடல் உயிரோட இருக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ள ஆன்மா ஒரு இதுன்னு அர்த்தம். அணு அளவுதான் அதோட சைஸ். அணு ஆத்மான் தான் அதை சொல்லுவோம். நம்ம எல்லாம் யாரு அப்படின்னா அணு ஆத்மா. பகவானை யாரு அப்படின்னா விபு ஆத்மான்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆத்மாவோட சைஸும் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ஒரு கிளாஸ்ல. ஆத்மாவோட சைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியோட ஒரு நுனியை கட் பண்ணோம்னா அதுல 10,000 பார்ட்ஸ் போட்டுட்டு அதுல ஒரு பார்ட் எடுத்தீங்கன்னா என்ன சைஸ் கிடைக்குமோ அதுதான் யாரு அந்த ஆத்மாவோட சைஸ். ஓகேவா? அப்ப பரமாத்மாவோட சைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா அது ஆத்மாவோட இதயத்துக்குள்ள நுழையிற அளவுக்கு சின்னதா இருக்கும். அந்த அளவுக்கு பகவான் தன்னை என்ன பண்ணிப்பாங்க, அவ்வளவு குட்டியா கூட தன்னை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிப்பாங்க. ஓகேவா? அவங்களோட இருக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது அந்தகையது. அதனால அவங்களால என்ன செய்ய முடியும்? சிறியதிலையும் சிறியதான் ஆக முடியும், பெரியதிலையும் மிகப்பெரியதாகவும் தன்னை காட்டிக்க முடியும். ஓகேவா? சோ இந்த இடத்துல என்ன வருது அப்படின்னா அதிஆத்மம். அதிஆத்மம்னா யாரு அப்படின்னா ஆத்மா, உயிர்வாழியின் உடலில் உரையக்கூடிய ஆத்மா. அடுத்தது மூணாவது என்ன? கர்மான்னு கேட்டாங்க. இந்த இடத்துல தப்பா இருக்குது. கர்மா மூணாவது கொஸ்டின். கர்மா என்றால் என்னன்னு கேட்டாங்க. அது பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். இந்த உடலுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜட உடல் தானே. ஜட உடல்ங்கிறது என்ன அப்படின்னா ஏதோ ஒரு செயலை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த உடலை திருப்திப்படுத்துறதுக்குடைய செயல்கள் தான். ஓகேவா? இந்த புலன்களை திருப்திப்படுத்துறோம், இந்த உடலை திருப்திப்படுத்துறோம். அப்ப அதுக்கான செயல்கள் தான், பலநோக்கு செயல்களை செஞ்சுதான் நம்ம இந்த காலத்தை நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ கர்மாங்கிறது என்ன அப்படின்னா பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். அதிபூதம் அப்படின்னா என்னன்னு அடுத்தது கேட்டாங்க. பூதம் அப்படின்னாலே பௌத்தம். ஓகேவா? அப்ப பௌதீக இயற்கை, இந்த மெட்டீரியல் நேச்சர் தான் அதிபூதம். சரி, இந்த அதிபூதத்திலேருந்து தான் வர்றது என்ன அப்படின்னா அந்த 3-fold மிசேரியில 1 மிசேரி என்ன அப்படின்னா அதிபௌதீகம் அப்படின்னு படிப்போம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நேச்சுரல் கிளாமிட்டின்னு சொன்னேன்ல, அது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா துன்பத்தை விளைவிக்கும். அடுத்தது அதிதெய்வம். இது புருஷோத்தமன் பகவான், அனைத்து தேவர்களையும் உள்ளடக்கிய உலகளாவிய வடிவம். அவங்களோட விஸ்வரூபத்துல பார்த்தோம் அப்படின்னா 11th சாப்டர்ல பார்ப்போம் பகவானோட விஸ்வரூப தரிசனம். அதுல பாத்தீங்கன்னா எல்லா தேவர்கள் எல்லாருமே அவங்களோட பகவானோட
அங்கமா இருந்துட்டு இருப்பாங்க. அது எகுன யாகத்தை அனுபவிப்பர் யார் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்டாங்க. அது பரமாத்மா, அனைவரின் உடலுக்குள்ளும் உறைந்திருக்கக்கூடிய பகவான் தான். பரமாத்மாவோட சுரூபத்துல இருக்கக்கூடிய பகவான் தான் யாரு அப்படின்னா எல்லா யாகங்களுக்கும் அனுபவிப்பாளர். அது எகுனன் எங்கு வசிக்கிறார்? அடுத்த கொஸ்டின் கேட்டாங்க. அனைவரின் இதயத்திலும் அவர் வசிக்கிறார். மரணத்தின் போது கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது? வாழ்நாள் முழுவதும் நம்ம அவங்கள நினைக்கணும். ஓகேவா? அப்பதான் நம்மளால என்ன செய்ய முடியும்? சடனா ஒரு நாள் ஒரு புக் எடுத்து வச்சு படிச்சா புரிஞ்சிருமா எல்லாமே? சான்ஸே இல்லை. ஓகேவா? என்ன பண்ணணும்? டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா we used to get practice to it. அப்ப ஒரு நாள் நம்மளால என்ன செய்ய முடியும்? அந்த நினைவு நமக்கு எப்ப எதை கேட்டாலும் அந்த பப்புல இருந்து நமக்கு ஆன்சர் பண்ண முடியும். அப்ப நம்ம என்ன செஞ்சாகணும்? ரெகுலரா நம்ம கிருஷ்ண உணர்வோட இருக்க பழகிக்கிட்டோம் அப்படின்னா மரணத்தின் தருவாயில கூட நம்மளால பகவானை நினைக்க முடியும். ஸோ 8 questions ஃபர்ஸ்ட் 2 வெர்சஸ்ல வந்ததுக்கு அடுத்த 2 வெர்சஸ்ல பகவான் அதுக்கு பதில் கொடுத்திருக்காங்க. இதுல இந்த இமேஜ் போட்டிருக்கு பாத்தீங்களா? இதுல என்ன அப்படின்னா ஒரு கம்பளி பூச்சி அது என்ன பண்ணுது, தன்னோட வாழ்நாள்ல என்ன பண்ணிடுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அது சிறிய ஒரு பூச்சி தான், அதுக்குன்னு சென்சஸ் அப்படி ரொம்ப கம்மி தான். அதால என்ன செய்ய முடியுது அப்படின்னா அது போடக்கூடிய முயற்சியினால இது என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட உருவத்தை மாத்தி அந்த கம்பளி பூச்சியா இருக்கக்கூடியது என்ன பண்ணிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டாம்பூச்சியா மாறிடுது. அதே மாதிரி உயிர்வாழியானவனும் என்ன செய்யலாம் அப்படின்னா தன்னோட பௌதிக இயற்கை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன, தான் யாரு அப்படிங்கிற அந்த ஞானத்தை வளர்த்துக்கிறது மூலமா நிச்சயமா அந்த ஒரு லைஃப் ஸ்பேன்லயே அவனால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா பக்தனாயிட முடியும், பகவானை சேர்ந்துட முடியும். ஓகேவா? ஏன்னா பற்பல என்னது ஜென்மாக்கள் பற்பல கடந்து அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. நம்ம எடுக்கக்கூடிய ஜென்மா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஜென்மாஸ் நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். சரியா? ஒரு பிரம்மாவோட ஒரு பகல் தான். அந்த ஒரு பகல் அப்படிங்கிறதுக்கே அவ்வளவு 1000 வருஷங்கள் இருக்கும். அந்த அவ்வளவு 1000 வருஷத்துக்குள்ள ஒரு ஆத்மானவன் பல உடல்கள் எடுத்துக்கிட்டே இருப்பான். ஓகேவா? நிறைய டைம் அவன் பர்த் டெத் நம்ம போயிட்டே இருப்பான். ஒரு பகலுக்குள்ளேயே அத்தனை டைம் அவன் என்ன எடுக்கிறான் அப்படின்னா ஜென்மாக்கள் எடுக்கிறான். அப்ப இந்த கம்பளி பூச்சி லைஃப் ஸ்பேன் என்ன, அந்த லைஃப் ஸ்பேனுக்குள்ள அந்த அத்தனூண்டு டயத்துக்குள்ள அது என்ன பண்ணிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னோட முயற்சி அதிகபட்சமா போடுறதுனால அதால என்ன பண்ண முடியுது, அதோட டெத் வர்றதுக்குள்ள அந்த டெத் அதை ஃபேஸ் பண்றதுக்குள்ள அதால தன்னுடைய உடலை மாத்திக்க முடியுது ஒரு பட்டுப்பூச்சியா. அதே மாதிரி சாதாரண பௌதிக வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட நம்மளாக்குள்ளாம் கூட உயிர்வாழியானவன் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ஞானம் கிடைச்ச பிறகு என்ன செய்ய முடியும், நம்மள பக்தனா நிலைநிறுத்திக்க முடியும். அப்படி அந்த பக்தன் ஸ்டேஜ்ல நம்ம தூய பக்தன் அனன்ய பக்தி செலுத்துறது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானை இன்னும் கொஞ்சம் கிட்டக்க நெருங்க முடியும். சோ நம்ம என்ன செய்ய வேண்டாம், பல ஜென்மாக்கள் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப இருக்கக்கூடிய இந்த ஒரு ஜென்மாலேயே நம்மளால என்ன செஞ்சிட முடியும், பகவான் அடைஞ்சிட முடியும். ஓகேவா? இது இந்த இடத்துல ஒரு அனாலஜி, இதை புரிஞ்சுக்கோங்க, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ஒரு சின்ன உயிர்வாழி அதுக்குன்னு எந்த விதமான எல்லாமே அதுக்கு சென்சஸ் எல்லாமே கண்ட்ரோல்டு சென்சஸ் ரொம்ப கம்மி தான் நம்மளோட கம்பேர் பண்ணும்போது. அதால முடியும் அப்படிங்கும் போது நிச்சயமா ஒரு உயிர்வாழியாலையும் முடியும். ஏன்னா நம்ம இப்ப எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா பகுத்தறிகிற ஒரு ஞானம் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு உடலை நம்ம எடுத்திருக்கிறோம், மனித உடல் எடுத்திருக்கிறோம். மனித உடலுக்கு தான் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே யாருக்கு அப்படின்னா மனித உடலை எடுத்தா நமக்கு மட்டும்தான். சோ நம்ம மேல பாவ காரியங்கள் செய்யாம நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்கு இஷ்டப்பட்ட செயல்களாவே செஞ்சோம் அப்படின்னா நம்ம இந்த ஜென்மாலேயே நம்மளால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானா அடைய முடியும். ஓகேவா? அந்த புண்ணிய செயல்கள் செய்யறது அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகம் செய்தல். யாக சக்கரம்னு ஒண்ணு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம் தெரியுமா? அந்த வாழ்க்கை சக்கரம் அதை பொறுத்துதானே இருக்குது. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வாழ்க்கை சக்கரம் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு மனிதன் அவன் வேதங்கள் படிச்சிருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனால என்ன செய்யறான், தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக யாகம் செய்யறான். ஓகேவா? யாகம் செய்யறான் அப்படின்னா அந்த யாகத்தோட பலன் யாருக்கு போகுது, யார் அனுபவிக்கிறா அப்படின்னா பகவான் அனுபவிக்கிறாங்க. சோ நம்ம இதை பகவானுக்காக அதை நம்ம கொடுக்கும்போது பகவான் என்ன பண்றாங்க, நமக்கு ரெசிப்ரோகேட் பண்றாங்க. சரியா? அவங்க நமக்கு பதிலுக்கு என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வர்கலோகத்தை கொடுக்குறாங்க. ஆஹா, இந்த பக்தன் நமக்கான இந்த யாகத்தை செஞ்சான், அதனால நம்ம என்ன செய்யறோம், அவன் புண்ணிய காரியங்கள்ல நிறைய பண்ணிருக்கிறதுனால அந்த புண்ணிய காரியத்தோட விளைவுகளால அவன் இறந்து விட்டு அவனுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஸ்வர்கலோகம் கிடைக்குது. சரியா? ஸ்வர்கலோகத்துக்கு போறவன் பகவானோட தலத்துக்கு போல சொர்க்கலோகத்துக்கு தான் போறான். ஓகேவா? அது எல்லாமே என்ன அப்படின்னா அந்த மெட்டீரியல்குள்ளதான் அடங்கி இருக்கிறது. ஏன்னா அவன் செஞ்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா அந்த மெட்டீரியல் விஷயங்கள் தான் அவன் செஞ்சான். அந்த சொர்க்கலோகத்துக்கு போனோன்னா அந்த பலன் எவ்வளவு நாள் இருக்குதோ அவ்வளவு நாள் அவன் அனுபவிச்சு தீர்த்துறான். அந்த பலன் தீர்ந்தோன்னு அவன் என்ன ஆகுறான் அப்படின்னா அந்த மேகத்துக்கு நடுவுல அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சீட்ஸா மாதிரி இந்த மேகத்துக்கு நடுவுல அப்படியே இருப்பாங்க. அப்புறம் என்ன ஆகும், மழை
மழை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மழை வழியா என்ன ஆவாங்க, அவங்க எல்லாம் பூமிக்கே திரும்பி வந்துருவாங்க. பூமிக்கு திரும்பி வந்து எங்க கிடப்பாங்க அப்படின்னா எல்லாரும் நிலத்துல இருப்பாங்க. ஓகேவா? இந்த நிலம் என்ன பண்ணுது, உழப்பட்டு பண்படுத்தப்பட்டு அதுல வந்து விதைகள் போட்டு அதுல இருந்து நமக்கு என்ன பயிர்கள் தானியங்கள் விளைச்சல் கொடுக்குது. ஓகேவா? அப்ப அந்த தானியங்கள் மூலமா அந்த விழுந்தது இல்ல அது எல்லாம் அந்த ஆத்மாக்கள் எல்லாம் அந்த தானியங்கள் மூலமா திருப்பி வருது. ஜீவாத்மா அந்த தானியங்களோட உருவெடுக்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த உருவெடுத்து அந்த தானியங்கள் வழியா வருது. அந்த தானியங்களை இது பண்ணி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு யார் சாப்பிட்றா அப்படின்னா மனிதர்களாகி நம்ம எல்லாரும் சாப்பிடுறோம். இப்ப ஆண் சாப்பிட்டான் அப்படின்னா அது மூலமா என்ன ஆகுது, பெண் பிரெக்னென்ட் ஆகுறாங்க. அப்ப அந்த பெண்ணோட பிரெக்னன்சி வழியா யார் வரா அப்படின்னா அந்த ஜீவாத்மா ஏற்கனவே எங்க போய் சொர்க்கலோகத்துல போய் அந்த பலனை அனுபவிச்சுட்டு திருப்பி வரவன் எப்படி வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மழை மூலமா தான். இப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா முதல்ல செஞ்ச யாகம். ஓகேவா? இப்ப இங்க வந்துட்டு அந்த பெண்ணோட ஊம்புல வந்து அந்த ஆத்மா உற்பத்தியாகி அது வெளியில குழந்தையா அது வெளியில வந்துருது. சோ மீண்டும் மனித பிறவி எடுக்குது. ஓகேவா? அந்த மனித பிறவி எடுத்ததுன்னா என்ன அர்த்தம், மறுபடியும் பெர்த் வந்துருச்சு. ஓகேவா? அப்ப இங்க என்ன செய்வாங்க அப்படின்னா மறுபடியும் இதே மாதிரி ஒரு செயலை செய்வாங்க, மறுபடியும் திருப்பி மேல போவாங்க. இந்த பெர்த் டெத் சைக்கிள்ங்கிறது இந்த யாக சக்கரத்துக்கு அதனாலதான் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கிறது. ஓகேவா? சோ நமக்கு என்ன இதில் தேவை அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து புண்ணிய பலன்கள் தரக்கூடிய செயல்களா நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியும், பகவானை நம்மளால நம்ம குறுகின பீரியட்லயே அட்டைன் பண்ணிட முடியும். எப்படி அப்படின்னா எப்படி இந்த மாதிரி கம்பளி பூச்சி வந்து தன்னோட வாழ்நாளுக்குள்ளேயே ஒரு சிங்கிள் லைஃப் ஸ்பேன்குள்ளேயே அதை பட்டுப்பூச்சியா தன்னை மாத்திக்குதோ அதே மாதிரியே ஒரு உயிர்வாழியானவனாலையும் சாதாரண நிலையிலேருந்து தன்னை என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னா பக்தன்கிற நிலைக்கு தன்னை உயர்த்திக்க முடியும் பை சிம்பிளி டூயிங் டிவோஷனல் சர்வீஸ். அப்ப என்ன ஆகும், பகவானுக்கு பிடித்தவங்களா நம்ம ஆயிடுவோம். இப்ப பகவான் தன்னோட இடத்துக்கு அவங்கள கூப்பிட்டுப்பாங்க. மரணத்தின் போது நாம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பகவானை பத்தின நினைவு மட்டும்தான். ஓகேவா? பகவானை பத்தி நம்ம எப்பவுமே நினைச்சுட்டு இருந்தோம், கிருஷ்ண உணர்வோட இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா பகவானோட இடத்துக்கு நம்மளால போக முடியும். இந்த உன்னதமான இருப்பிடம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். மத்தது 8.5 அந்த காலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யஃ பிரயாத்தி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால், அவங்களோட பிரயாண காலை அந்திம காலத்துல யாரு ஒருத்தவங்க பகவானை நினைச்சுக்கிட்டு அவங்களோட உடலை விடுறாங்களோ, உயிர் நீக்கிற டயத்துல பகவானை நினைக்கிறாங்களோ உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான், இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. சரியா? இப்ப இந்த இடத்துல போட்டிருக்கிறது யாரு அப்படின்னா பீஷ்மர். அவங்க பீஷ்ம பிதாமகர் வந்து எதுல இருக்கிறாங்க, அம்பு படுக்கையில இருக்கும்போது பகவான் அவங்களை தேடிட்டு வராங்க. ஓகேவா? பகவானே என்ன பண்றாங்க, ஏன்னா இவர் வந்து அவரோட எலிவேட்டட் சோல். இவங்க யாரு, கிருஷ்ண இவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சவங்கல்ல சில பேர்ல யார் ஒருத்தவங்க அப்படின்னா பீஷ்மரும். பகவானை பத்தின அவங்களுடைய ஆற்றல்கள் எல்லாமே நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. கிருஷ்ணர் அப்படிங்கிறவங்க சாதாரணமானவங்க இல்ல, அவங்க அந்த ஆன்மீக வெளியில இருக்கக்கூடிய அதே பகவான் தான், அதே பரமபுருஷ பகவான் தான் இங்க ரூபம் எடுத்து இங்க வந்திருக்கிறாங்க. இங்க அங்க நமக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக வெளியில இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் நம்மளால என்ன செய்ய முடியாது அப்படின்னா அதை நம்மளால உணர முடியாது. ஆனா அந்த உணர்ந்த சில வெகு சிலர் தான் உணர்ந்திருப்பாங்க. அந்த மாதிரியான எலிவேட்டட் சோல் யாரு அப்படின்னா பீஷ்மர். அதனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா இறக்கும் தருவாயில அவங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிக்கிட்டே அவங்க இறக்குறாங்க. இன்னொன்னு பகவானே அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய பக்தியை மெச்சி தன்னோட இடத்துக்கு அவங்களை கூட்டின்னு போறாங்க. சோ பகவானுடைய உன்னத இருப்பிடத்திற்கு யாரால செல்ல முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறுதியில அந்த இறந்து போற டயத்துல தன்னை நினைக்கிறவங்களால முடியும் அப்படின்னு பகவான் இடத்துல அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. யக்ஷனுக்கு யுதிஷ்டிர மகாராஜா சொன்ன பதில் என்ன, இது ஒரு ஸ்டோரி இருக்குது மகாபாரதத்துல ஒரு ஸ்டோரி. ஒரு டைம் வந்து மகாபாரதத்துல இந்த பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரும் என்ன செய்வாங்க, வனவாசம் பண்ணும்போது தண்ணி அவங்களுக்கு தேவைப்படும். ஆற்றங்கரை ஓரமா இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இருக்கிறாங்க. போய் ஆற்றுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வர சொல்லி சகாதேவன் அனுப்புவாங்க. யுதிஷ்டிர மகாராஜா தன்னுடைய கடைசி சகோதரர் அனுப்புவாங்க. இவங்களை சகாதேவன் போவாங்க. போய்கிட்டு அங்க போய் தண்ணி எடுக்கும் போது அவங்க யக்ஷன் ஒருத்தவங்க தோன்றுவாங்க. அவங்க ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்ல தெரியாம அவங்களுக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா சாபத்தின் காரணமா அவங்க கீழே விழுந்துருவாங்க. போன சகாதேவனை காணுமேன்னு சொல்லிட்டு நகுலன் அனுப்புவாங்க. நகுலனும் ரொம்ப நேரம் ஆகும், வரமாட்டாங்க. அடுத்தது பீமன் அனுப்புவாங்க. பீமன் போய் நேரம் சென்றிருக்கும், வரமாட்டாங்க. அர்ஜுனன் போவாங்க, அவங்க போயிட்டும் நேரம் போயிட்டே இருக்கும், வரமாட்டாங்க. யுதிஷ்டருக்கு கவலை பயம் வந்துடும். என்னது நம்மளோட சகோதரர்கள் எல்லாரையும் நம்ம அனுப்பணும், யாருமே திரும்பி வரல, என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நம்மளே போய் பார்ப்போம். யுதிஷ்டர் யாரு அப்படின்னா தர்மர். ஓகேவா? தர்மராஜோட மகன். அவங்களோட சக்தியை கொண்டு பிறந்தவங்க தான் அவங்க. அதனால அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா ஞானம் இருக்கும், அவங்க ஒரு விவேகமானவங்க.
ஆனா அவங்க அங்க வந்த உடனே தன்னோட தம்பிகள் 4 பேருமே என்ன அப்படின்னா அங்க வந்து மயக்கமான நிலையில, மயக்கம் கூட இல்ல, மரணத்த நிலையில அவங்க எல்லாருமே அங்க படுத்திருக்கிறத பாக்குறாங்க. அவங்களுக்கு என்ன இது எதனால நடந்தது, இத பண்ணினது யாருங்கிற ஒரு குழப்பம் அந்த இடத்துல வந்துருது. அப்ப அவங்க அதை நினைச்சிட்டு அந்த இடத்துல அவங்க யோசனையில இருக்கும்போது யக்ஷன் அவங்களுக்கு முன்னாடியும் தோன்றுறாங்க. அவங்க கேக்குறாங்க, ஒரு கொஸ்டின் பண்றாங்க. இந்த உலகத்துல வந்து சாஸ்வத் யாரு வந்து சாரி இந்த ஸ்லோகத்தை நான் படிச்சு இதுக்கான விளக்கத்தை படிச்சு நான் உங்களுக்கு அந்த கதையை தொடர்ந்து சொல்றேன். அகனி அகனி பூதானி கச்சந்திக யாமாலயம் சேஷாக ஸ்தாவரம் இச்சாந்தி கிம் ஆச்சரியம் அதகப்பரம். இது ஒரு உலகத்துல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன, எது ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு யக்ஷன் வந்து கொஸ்டின் கேட்டதுக்கு அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பதில மாத்தி மாத்தி சொல்லியிருக்காங்க. அது எதுவுமே யக்ஷனை வந்து திருப்திப்படுத்தின பதிலா இல்லாததுனால அவங்களை யாரையுமே அவங்க தண்ணி எடுக்க விடல. அப்புறம் எல்லாருக்குமே மரணம் அப்படிங்கிற ஒரு சாபத்தை அவங்க கொடுத்துறாங்க. இதுக்கு யுதிஷ்டன் இதுக்கான சரியான பதிலை கொடுக்குறாங்க. 100,000கணக்கான உயிரினங்கள் ஒவ்வொரு கணமும் மரணத்தை சந்திக்கின்றன. ஓகேவா? எப்படி வந்து பல உயிர்கள் நம்ம பிறக்குதுன்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த பிறப்பு எடுத்த விட்டு அது எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா ஒன் டே இட் வில் டை. எல்லாமே மரணத்தை ஒரு நாள் சந்திக்கின்றன. எப்படி பிறப்பு இருக்குதோ அன்னைக்கே அவங்க அவங்களோட லாஸ்ட் டே என்ன அப்படிங்கறத எழுதிக்கிட்டு தான் அவங்க பிறந்திருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப மரணத்தை எல்லாமே சந்திக்கும் போது ஒரு முட்டாள் ஜீவன் தன்னை மரணமற்றதாக நினைத்து கொண்டு மரணத்திற்கு தயாராக இல்லை. ஓகேவா? யாரு அது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா சர்வ நிச்சயமா நடக்கக்கூடியது அந்த மரணம்ங்கிறது. அப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நான் தான் ஆள போறேன், எல்லாமே எனக்கு தான் சொந்தம், நான் மரணமற்றவன், நான் எல்லா நாளும் நான் இருப்பேன், என்னால எல்லா விதமான விஷயங்களையும் என்னால எல்லா நாளும் அனுபவிச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறோம் யாரு அப்படின்னா மூடன், ஒரு முட்டாள். இதுவே இந்த உலகத்தில் மிக அற்புதமான விஷயம் அப்படின்னு யுதிஷ்டன் வந்து பதில் சொல்றாங்க. அது மூலமா அந்த யக்ஷன் என்ன ஆகுறாங்க அப்படின்னா சாட்டிஸ்ஃபை ஆறாங்க. அவங்களுக்கு அந்த கரெக்டான பதில் கிடைச்ச சந்தோஷத்தினால அவங்க யுதிஷ்ட மகாராஜாவுக்கு வந்து உனக்கு வரம் கொடுக்குறேன், உனக்கு என்ன தேவையோ சொல்லு அப்படின்னு தன்னுடைய தம்பிகள் 4 பேர் உயிர்ப்பிச்சு மறுபடியும் அவங்க கூட்டிட்டு போயிடுறாங்க. ஓகேவா? அப்ப இதுல இருந்து இந்த ஒரு இன்சிடென்ட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் சர்வ வல்லமை படைத்தவங்களா இருந்தாலும் நமக்குன்னு ஆற்றல்கள் எவ்வளவோ இருந்தாலும் நம்ம யாருக்கு ஈக்குவலண்ட் கிடையாது, பரபிரம்மத்தோட ஈக்குவலா நம்ம கிடையாது. பகவான் மாதிரி ஒரு சுப்பீரியர் பர்சனாலிட்டி யாருமே ஆக முடியாது. நம்ம அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்க நம்ம தான். அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட சிறிய அளவுல இருக்குது. அப்பியூலன்சஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அவங்களோட ஐஸ்வர்யங்கள்ல ஏதாவது 1, 2 நம்மள்ட்ட பகவான் கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன இல்ல, பூரணமா இல்ல. பகவான் தான் என்ன, அதனாலதான் அவங்க பேரே பகவான்னு சொல்லியிருக்கோம்ல. அந்த 6 விதமான ஐஸ்வர்யங்களும் அவங்கள்ட்ட முழுமையா இருக்கிறதுனால தான் அவங்களை என்னென்ன சொல்றோம், கிருஷ்ண பகவான பரமாத்மாவை பகவான்னு சொல்றோம். ஓகேவா? அது என்ன அப்படின்னா நம்ம கிட்ட அது எல்லாமே லேக். ஓகேவா? எல்லாமே கம்மியா தான் இருக்குது. சோ அப்படி இருக்கிற நம்மளோட புத்தியை பயன்படுத்தி இது எல்லாம் டெம்பரவரி, இது எதுவுமே நமக்கு என்ன ஒரு ஒரு இன்பத்தை கொடுக்க போறது இல்ல, ஒரு நிலையான இன்பம் கிடைக்காத ஒரு இடத்துல நம்ம என்ன அந்த இன்பத்தை தேடக்கூடாது அப்படிங்கிற அறிவு இல்லாம இருக்கிறதுனால முட்டாள்னு குறிப்பிடுறாங்க. தன்னை மரணற்றமாக நினைத்து கொண்டு மரணத்திற்கு தயாராக இல்லாத அந்த தன்மை தான் என்ன அப்படின்னா உலகத்துல அற்புதமான விஷயமா தான் ஆச்சரியத்தை தரக்கூடியது. இது ஒரு சின்ன விஷயம். இது கூட தெரியாம எவ்வளவோ பேர் இருந்துகிட்டு இருக்காங்கிறத அந்த இடத்துல யுதிஷ்டன் எடுத்து சொன்னாங்க. அது யக்ஷன் அந்த பதில திருப்தி அடைஞ்சு அவங்களோட சகோதரர் 4 பேரையும் என்ன பண்ணிடுறாங்க, திருப்பி உயிர்ப்பிச்சு விட்டுறாங்க. கிருஷ்ணரை தவிர வேற யாரையும் நினைவு செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? நம்ம வேற யார நினைச்சோம்னாலும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா நம்மளோட மரண தருவாயில நம்மளோட நினைவுல யாரு இருக்காங்களோ அந்த ரூபத்தை எடுத்து மறுஜென்மால நம்ம வந்துருவோம். ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜடபரதர். அந்த ஸ்டோரி உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பரத மகாராஜா, ஜடபரதர் இல்ல, ஜடபரதர் அப்படிங்கிறது பரத மகாராஜோட 3rd ஜென்மால வர்றது. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரத மகாராஜா அவங்க நாட்டெல்லாம் ஆள்றாங்க, எல்லாம் முடிச்சுட்டு அவங்க கடைசியா துறவரம் சந்நியாசம் அப்படிங்கிற நிலைக்கு வந்து அவங்க என்ன செய்யறாங்க, காட்டுல தவம் பண்றது, யாகம் வேள்விகள் நடத்துறது. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு மான் மேல அவங்க கொண்ட பற்றுதல் காரணமா அவங்க இந்த மாதிரி செயல்கள் எல்லாத்தையும் நிறுத்திட்டு பகவான் சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாம் குறைஞ்சிட்டு அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் வந்துருது. அப்ப இறக்கும் தருவாயில அந்த மான் காணும், திடீர்னு ஒரு நாள் அவங்க கண்ணுக்கு தெரியல, என்னடா மான், அந்த மான் அப்படிங்கிறது இல்லையே, அது எங்க போச்சோ அப்படிங்கிற அந்த ஒரு மன உளைச்சல்லே அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா தன்னுடைய மரணத்தை தழுவுறாங்க. மான நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு அடுத்த ஜென்மால மானா பிறந்துடுறாங்க. ஓகேவா? அபிஸ்மரணம் தான். எதை நினைத்து கொண்டு நம்ம உயிரை விடுகின்றோமோ அதே உடல் நமக்கு அடுத்த ஜென்மாவில் கிடைக்கும். சோ இதனால நம்ம have to be more careful. 8.6 यं यं वापि स्मरन् पावं त्यजत्यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तद्भावभावितः. हरे कृष्ण. हरे कृष्णा.
அதான் எம்எம் அபிஸ்மரன். அப்ப இறக்கும் தருவாயில நம்ம எதை நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ, நம்மளோட ஸ்மரணத்துல எது இருக்குதோ, ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். இதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை நமக்கு. ஓகேவா? ஏன் அப்படின்னா அவனோட இறக்கும் தருவாய் வரைக்கும் அவன் என்னென்ன செயல்களை வேணாலும் செஞ்சிருக்கலாம். பட் அந்த லாஸ்ட் மினிட்ல கூட அவன் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, தன்னோட மனசு மாத்திக்கிறது மூலமாவோ அல்லது பகவான் மேல திடீர்னு அவனுக்கு ஒரு பற்றுதல், அந்த பகவத் தொண்டு மேல அவனுக்கு பற்றுதல் வர்றது மூலமாவே அந்த நேரத்துல அவன் வந்து ஒரு ஆன்மீக காரியங்கள்ல செஞ்சான்னா அவனுக்கு என்ன தருவாங்க அப்படின்னா, பகவான் தன்னுடைய இடத்தை தருவாங்க. ஆனா அவ்வளவு நாள் அவங்களால என்ன செய்ய முடியல அப்படின்னா, நல்ல பக்தி தொண்டுல தன்னை ஈடுபடுத்திக்க முடியல, தூய பக்தனா அவங்களால இருக்க முடியலனாலும் ஃபைனலா அந்த ஸ்டேஜ்ல அவங்க அதை செஞ்சாங்கன்னா கூட அவங்களுக்கு நல்ல இருப்பிடம்ங்கிறது கிடைக்குது. ஓகேவா? சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பையில இருந்து நம்ம டிவோஷனல் சர்வீசஸ பிராக்டிஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கணும். பகவான் அந்த கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்க ஆரம்பிக்கணும். அப்படி இருந்தோம்னா நமக்கு பகவானோட இடம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கக்கூடியது. பகவான் அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, இஸ் கேரண்டீடு ஹியர், ஐயமின்றி அவன் அந்த நிலையை அடைகிறான். இந்த படத்துல இருக்க முனிவர் யாரு? இதுதான் பரதரோட கதை. பரத மகாராஜா வந்து சன்னியாசம் ஏற்பட்டிருக்காங்க. அவங்களோட லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஹிஸ் லைஃப் அதுல இருக்கிறாங்க. அவங்க கிங்கா இருந்தவங்க பல வருஷங்கள் நல்லபடியா ஆட்சி பண்ணிட்டு அவங்க கடைசியா என்ன பண்றாங்க, கிரகஸ்தன் முடிச்சு மனப்பிரஸ்தம் முடிச்சு சன்னியாசம் ஏற்று அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு குட்டியோண்டு மான் மேல அவங்களுக்கு அந்த பற்றுதல் வந்துருது. அந்த மானை நினைச்சுட்டு அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய ஆன்மீக காரியங்கள் எல்லாத்தையும் செய்யறாங்க. அதுல இருக்க அட்டாச்மெண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. யார் மேல அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மான் மேல. சோ என்ன ஆகுது, இறக்கும் தருவாயில அந்த மானை காணாம அவங்க தேடுறாங்க. மான் இல்லைன்னு அவங்க தவிப்பு அவங்களுக்கு அதுலதான் ஜாஸ்தி ஆகுதே தவிர அவங்க அவ்வளவு நாள் செஞ்சக்கூடிய அந்த விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு ஞாபகத்துல வரல. பகவான் அடையணுங்கிற எண்ணத்துலதான் அவங்க சன்னியாசம் மேற்கொண்டு வந்தாங்க. பட் இது இல்ல. ஆனா இப்ப என்ன, மான் அது மட்டும்தான், அந்த சிந்தனை மட்டும்தான் அவங்க மனசுல இருந்தது. சோ அது அந்த எண்ணம் இருந்ததுனால உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, மறுஜென்மம் மான் உருவமா கிடைச்சது. ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மான் உருவம் எடுத்து அவங்க இருந்தாலும் கூட அவங்க போன ஜென்மால செஞ்சக்கூடிய அத்தனை காரியங்களையும் அவங்களால என்ன பண்ணிக்க முடிஞ்சதுன்னா ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சுதான். சோ அந்த லைஃப் ஸ்பேன்ல அது வந்து எந்த விதமான வேற எதையும் செய்யாம அது ஸ்ட்ரெயிட்டா அது தன்னுடைய மான் என்ன வேலையோ அதை முடிச்சுட்டு அடுத்த ஜென்மா எடுத்து மறுபடியும் வந்து இப்ப என்ன விட்டாங்களோ அதே செயல்களை செஞ்சு அவங்க பகவான் அடைஞ்சாங்க. அது தேர்ட் பார்ட் ஆஃப் த கதை. ஓகேவா? ஆனா நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, இறக்கும் தருவாயில இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகுது, பை மிஸ்டேக் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துருது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அர்ஜுனா, என்னை இந்த உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. அதனால அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிருஷ்ண உருவிலேயே என்ன நீ எப்போ நினைச்சுக்கோ. மண்மனாபவ மத்பக்தோ மத்தியாஜி மாம் நமஸ்குரு 18th சாப்டர்ல ஒரு ஸ்லோகா வரும். எப்பவுமே என்னை இந்த உருவிலேயே நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க. என்னை தியானித்து மனதில் என்னை நிலைநிறுத்தி. ஓகேவா? அப்படி இருந்தோம்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ண உணர்வுல இருக்கிறோம்னு அர்த்தம். அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும், அர்ஜுனனுக்கோட பிரிஸ்கிரைப்டு டியூட்டி என்ன அப்படின்னா டு ஃபைட், அதையும் நீ பண்ணணும். உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து. அப்ப ஏன்னா அர்ஜுனன் என்ன அடுத்த கொஸ்டின் வரும், நான் வந்து வார்ல கில் பண்ண முடியுமா அப்படின்னு. சோ உன்னுடைய செயல்கள் எல்லாத்தையும் நீ எனக்கு அர்ப்பணம் பண்ணிடு, எனக்கு சரண்டர் ஆயிடு. உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம். அப்ப என்ன ஆகும், பகவானை பத்தின அந்த உணர்வு வந்துருச்சு, கிருஷ்ண உணர்வு வந்துருச்சு அப்படின்னாலே புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் ஆயிடும். சரியா? அப்ப என்ன ஆகுது, மனம் புத்தி எல்லாத்தையும் நம்மளால ஒரு இடத்துல போக்கஸ்டா வைக்க முடியும். பகவான் மேல நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயம் இல்லை. அப்ப பகவானை தான் நம்ம ரீச் பண்ணுவோம். we will attain him. அஜாமிலனின் கதை என்ன? அஜாமிலன் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரு வேத விற்பனர். அவங்க வந்து ஒரு நல்ல வேதிக்க கல்ச்சரோட ஒரு பிராமன். அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு தேவையான அத்தனை யாகங்கள் வேள்விகளுக்கு எல்லாம் தேவையான செயல், அந்த சரிகு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த குச்சி இதெல்லாம் எடுக்கிறதுக்காக அவங்க வந்து காட்டுக்கு வருவாங்க. அவங்க படிச்சவங்க, கல்ச்சர்டு, அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஹைலி அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் உள்ள செயல்கள் தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பகவானை பத்தின ஞானம் அவங்களுக்கு உண்டு. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த காட்டுல வந்து ஒரு டைம் அந்த மாதிரி அவங்க வந்து தனக்கு தேவையான எல்லா சமைத்து எல்லாத்தையும் அவங்க எடுக்கும் போது அவங்க என்ன செய்யறாங்க, தற்செயலா ஒரு பெண் ஒரு ஆண் அவங்கள பத்தி பாத்துடுறாங்க. அந்த மாதிரி அவங்கள வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, மனசுல ஒரு சபலம். சரியா? அவ்வளவு நாள் புலன் நடக்கிறதோட இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சபலம் ஒண்ணு தோணிடுது. அப்ப அதை என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு அந்த தீய எண்ணம் வந்ததுனால, புலன்களை கட்டுப்படுத்த முடியாம போனதுனால அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா,
ஒரு பெண் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க செஞ்ச இவ்வளவு செயல்கள், ஆன்மீக செயல்களை தன்னை ஈடுபடுத்திட்டு இருந்த அந்த லைஃப், அந்த ஸ்பேன் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா மறந்துடுறாங்க, பௌதிக வாழ்க்கையில வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரியே ஒரு 88 வருஷம் இதே மாதிரியே போகுது. எப்படி பகவானை கம்ப்ளீட்டா மறந்துட்டு அவங்க என்ன செய்யறாங்க, இந்த பௌதிக வாழ்க்கையிலேயே அவங்க கட்டுண்ட ஆத்மாவா ஆயிடுறாங்க. அது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த செயல்கள் கூட கம்ப்ளீட்டா நின்றுடுது. அதுக்கு மேல அவங்க என்ன செய்யறாங்க, புலனிச்சைக்கு தகுந்த செயல்களை செய்யறாங்க. 10 குழந்தைகள் அவங்களுக்கு பிறக்குது. ஓகேவா? 10வது பையனுக்கு அவங்க என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா நாராயணா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. நாராயணன். அவங்களுக்கு அந்த 10வது குழந்தை ரொம்ப பிடிக்கும். அஜாமிலனுக்கு அந்த 10வது குழந்தை ரொம்ப பிடிக்கும். அப்ப வந்து ஒரு டைம் என்ன ஆகுது, டெத் பெட். சரியா? அந்த நேரம் அவங்க படுத்திருக்கிறாங்க. அப்ப படுத்திருக்கும் போது, கண் மூடிக்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து அவ்வளவு நாள் அவங்க செஞ்சதெல்லாம் கூட அவங்களுக்கு ஞாபகம் வரல. முன்னாடி இந்த ஜென்மம் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எப்படி எல்லாம் செயல்கள் செஞ்சோம், அதுக்கப்புறம் நம்ம எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆனோம், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியல. நமக்கு இந்த கதை சொல்லிக்கிட்டு இருக்கிற நமக்கு தெரியுது அஜாமிலன் எப்படி அப்படின்னா, முதல்ல வந்து கல்ச்சர்டா இருந்தாங்க. அவங்க செஞ்ச செயல்கள் எல்லாம் ஆன்மீக செயல்களா இருந்தது. பட் போக போக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட புலன் இன்பத்துக்கு ஆசைப்படுறது மூலமா, புலன் இச்சைக்கு அவங்க வந்து கட்டுப்பட்டு போனதுனால அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா, ஒரு கிரகஸ்தன் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெண் தொடர்புனால அவங்களுக்கு வந்து மொத்தம் 10 குழந்தைகள் பிறக்குது. 10வது குழந்தைக்கு நாராயணங்கிற பேர் வச்சாங்க. இது வரைக்கும் நமக்கு இந்த ஸ்டோரி தெரியுது. சரியா? இதுல என்ன அப்படின்னா, கடைசி நேரத்துல டெத் பெட்ல அவங்க இருக்கும்போது அவங்களோட உயிரை பறிச்சுட்டு போறதுக்காக யார் வரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, யம தூதர்கள் வராங்க. அதெல்லாம் இவங்களுக்கு கண் மூடிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து யமதூதர்கள் வந்து எதிரில் நிக்கிறது தெரிஞ்சோன்னு அவங்க என்ன செய்யறாங்க, அந்த பயத்தின் காரணமா அஜாமிலன் வந்து தன்னோட 10வது பையன், ஏன்னா அவனதான் ரொம்ப பிடிக்கும், அந்த குழந்தைய தான் பிடிக்கும்னால நாராயணா நாராயணான்னு கால் பண்றாங்க. அவங்க கூப்பிடுறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட பையன் நாராயணனை கூப்பிடுறாங்க. ஆனா யாரு வர்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாராயணா அப்படிங்கிற பேரை கேட்டதுனால பகவான் என்ன செய்யறாங்க, தன்னுடைய தூதர்களை அனுப்பி விடுறாங்க. ஓகேவா? விஷ்ணு தூதர்களும் அந்த இடத்துல வராங்க. சோ அவங்களோட உயிரை பறிச்சுன்னு போறதுக்கு யமதூதர்கள் வந்து நிக்கிறாங்க. அங்கேருந்து அவங்களோட ஆத்மாவை காப்பாத்தி எங்க கூட்டிட்டு போறதுக்காக யார் வரா அப்படின்னா, விஷ்ணு தூதர்கள் வராங்க. 400 விஷ்ணு தூதர்கள் எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. இவங்களோட உயிரை விட்டு விட்டு இந்த ஆத்மாவை எடுத்துக்கிட்டு எங்க போறது, பகவானோட இடத்துக்கு போறதுக்காக. அப்ப 2 பேருக்கும் நடுவுல கிளாஷ் வருது. யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நடுவுல கிளாஷ் வருது. இல்ல இவன் பண்ணினது பூரா பாவச் செயல். இவனோட வாழ்க்கையில இவன் பண்ணினது எல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் ஒரு ஆண் அந்த மாதிரி இருக்கிறத வந்து அவன் பார்த்தான், அதுவே பாவச் செயல். அதுக்கு மேல தானும் அதுல அந்த மாதிரி ஆகணும் அப்படிங்கிறதுனால அவன் என்ன ஆயிட்டான், கம்ப்ளீட்டா தன்னோட வாழ்க்கை தரத்தை வந்து அவன் மாத்தி அமைச்சுக்கிட்டான். சோ பண்ணினது எல்லாம் என்ன அப்படின்னா துர்க்காரியங்களுக்கு அவன் வந்து பாவ விளைவுகளை தான் அவன் சந்திச்சாகணும். பாவ விளைவுகள் எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய லோகத்துலதான். நாங்க கொண்டு போய் அவங்களை என்ன செய்ய போறோம் அப்படின்னா, யாரெல்லாம் நரகத்துல கொண்டு போய் போட போறோம், யாரெல்லாம் தப்பான காரியங்கள் செய்யறாங்களோ அவங்க போய் கஷ்டப்படக்கூடிய அந்த லோகத்துல கொண்டு போய் போட போறோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா வந்திருக்கக்கூடிய விஷ்ணு தூதர்களை யார் அனுப்புனா, பகவான் தான் அனுப்புனாங்க. அப்ப விஷ்ணு தூதர்கள் என்ன சொல்றாங்க, இல்ல மரணிக்கும் திருவாயில இவன் என்ன சொல்றான், உயிரை விடக்கூடிய இந்த டெத் பெட்ல இருக்கும்போது அவன் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நாராயணான்னு எங்களோட பகவானோட நாமத்தை சொல்லி கூப்பிட்டதுனால பகவான் எங்களை அனுப்பிச்சிருக்காங்க இந்த ஆத்மாவை நாங்க அழைச்சிட்டு போறதுக்காக. அப்ப அவனுக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஜாமிலனுக்கு அப்பதான் தான் பண்ணின தப்பு என்னன்னு தோணுது. ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த நாலேஜ் இருந்தது, அந்த நாலேஜ்ல நம்ம வழுவுனதுனால நமக்கு என்ன மாதிரியான ஒரு நிலைமையில நம்ம இருக்கோங்கிற அந்த விஷயம் அவனுக்கு புரியுது. அந்த ரியலைசேஷன் அங்க கிடைச்ச உடனேயே அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, யம தூதர்கள் போயிடுறாங்க. விஷ்ணு தூதர்கள் வந்து அவன் அதுக்கப்புறம் அவன் எவ்வளவு நாள் அவன் இருக்கணுமோ இருந்துட்டு, அதுக்கப்புறமே அவன் தன்னோட டிவோஷனல் சர்வீஸை கம்ப்ளீட்டா அந்த லைஃப் ஸ்பேன் முடியிற வரைக்கும் அதை பண்ணிட்டு ஃபைனலா எங்கேயே அவங்க போயிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷ்ணு தூதர்கள் மூலமா விஷ்ணு லோகத்துக்கே அவங்க போயிடுறாங்க. இதுதான் வந்து அஜாமிலன் ஸ்டோரி. இது பாகவதத்துல இருக்கக்கூடிய ஸ்டோரி. அவங்க பண்ணினது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ், அப்புறமேட்டு அவங்க அதுல இருந்து மாறிடுறாங்க. ஃபைனலா அவங்க கூப்பிட்ட நாராயணா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பகவான் மனமிறங்கி என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவனுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக வராங்க. இதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8 மாதாஜி. அப்யாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானு சிந்தயன். ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை என்னை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது பயிற்சி செய்பவன் பார்த்தனை நிச்சயமாக என்னை அடைகிறான். ஓகேவா? பகவானை எப்பவுமே தியானம் பண்றது, அப்புறம் மனசு அவங்க மேலே நிலநிறுத்துறது. ஒரு தியான பயிற்சி பண்ணவங்க எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் என்ன பண்ணணும் அப்படின்னா,
அது தியான யோகம் அப்படின்னா இது பக்தி யோகம். ஓகேவா? சோ நம்மளோட பகவானோட நாமத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது மூலமாவும், நம்மளோட மனசை பகவான் மேல ஈடுபடுத்துறது மூலமாவும், நம்மளோட தியானம் எப்படியுமே எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் வழியிலேயே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க என்னவாங்க, கொஞ்சம் கூட டிவியேஷன் இல்லாம அவங்க பகவானுடைய இடத்துக்கு வந்து சேருவாங்க. பகவானை தியானிக்கிறதுக்கான முக்கியத்துவம் இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம சாண்டிங் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சாண்டிங் மூலமா நமக்கு 3 விஷயங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகுது. என்ன அப்படின்னா, ஒண்ணு வாயால சொல்றோம், இன்னொன்னு அதை காதால கேட்கிறோம், இன்னொன்னு மனசால அதை நினைக்கிறோம். சோ ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இந்த 3 தான் இங்க சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? சோ சாண்டிங் இஸ் மஸ்ட். அதை நம்ம பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை நம்ம நினைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் இதுல நமக்கு தெரிய வருது. அதுதான் ஒரே வழி. இறைவனை எந்த வகையில் நினைவில் கொள்ள வேண்டும், எப்படி சொல்ல நினைக்க முடியும் அப்படின்னா, இறைவன் எப்படிப்பட்டவங்கன்னு ஒரு குவாலிட்டிஸ் நினைச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். மத்திய 8.9. கவிம் புராணம் மனுஷாசிதாரம் அனோரணியாம் சமனுஸ்மரேத்யஹ சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமஸ்பரஸ்தாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஃபுல்லா பகவானோட குவாலிஃபிகேஷன்ஸ் தான். கவிம் அவங்க வந்து எல்லாம் தெரிஞ்சவங்க, புராணம் ரொம்ப மிக பழையவானவர்கள், அப்புறம் அனுஷா சிதாரம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க அவங்க, அப்புறம் அனோர் அணியாம்சம் அனுஸ்மரேத்தி அப்படின்னா அவங்க வந்து அணுவை காட்டிலும் சிறியவர்கள், அப்புறம் அதை எல்லாத்தையும் விட பெரியவங்க. எல்லா மாதிரி மீனிங்கும் வரும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களோட சக்திங்கிறது என்ன அப்படின்னா அச்சிந்திய சக்தி உடையவங்க. அவங்களால சின்னதுலயும் சின்னதாக முடியும். இதுல திருவாய்மொழியில ஒரு பாடல்ல வந்து பாடியிருப்பாங்க, நம்மாழ்வார் என்ன பாடியிருப்பாங்க அப்படின்னா, நின்றனர், இருந்தனர், நடந்தனர், கிடந்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க பகவானை பத்தி. நின்றிலர், இருந்திலர், நடந்திலர், கிடந்திலர். அவரால் நடக்கவும் முடியும், நடக்கவும் முடியாது. நிக்கவும் முடியும், நிக்கவும் முடியாது. கிடக்கவும் முடியும், கிடக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்களால என்ன செய்ய முடியுமா, 2 எக்ஸ்ட்ரீமையும் நம்மளால என்ன செய்ய முடியாது, 2 எக்ஸ்ட்ரீமுக்கும் போக முடியாது. பட் பகவானால என்ன செய்ய முடியும், 2 எக்ஸ்ட்ரீமுக்கும் அவங்களால போக முடியும். சரியா? புதுமைக்கும் புதுமை, பழமைக்கும் பழமையா இருக்கக்கூடியவங்க. அதனாலதான் அணுவை விட சிறியவராகவும் அவங்களால ஆக முடியும். அந்த மாதிரியான ஒரு விஸ்வரூப தரிசனமும் அவங்களால காட்ட முடியும். அப்புறம் எல்லாவற்றையும் பராமரிப்பவர் அவங்கதான், மெயின்டைனர் அவங்கதான். இந்த உலகங்கள் எல்லாத்தையும், இந்த பிரபஞ்சங்கள் எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறாங்க, அது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றவங்களும் அவங்கதான். எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஏன்னா அவங்க இதுக்கு சம்பந்தமே கிடையாது, அவங்கள்ட்ட பிரிஞ்சு வந்திருக்கிறது தான் பௌதிக இயற்கை. இதை அவங்க கண்டு வந்தாலும் கூட அவங்க இதுக்கு சம்பந்தப்படாம நிர்குணவாதியா தான் வெளியில நிற்கிறாங்க. நம்ம பல டைம் படிச்சிருக்கோம். புரிந்து கொள்ள முடியாதவர், அதுதான் அசிந்தி சக்தி உடையவங்க. அசிந்தி ரூபம், அவங்களோட ரூபம் வந்து அவங்க ரூபம் உடையவங்க. ஆனா அந்த ரூபம் நமக்கு வந்து என்ன, எது வழியா அவங்க தன்னோட ஆற்றலை வெளிப்படுத்திக்கிறாங்கிறது நமக்கு தெரிய வராது. ஆதித்ய வர்ணம், சூரியனை போன்ற பிரகாசமானவர், ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர் என்று பரமபுருஷரை ஒருவர் தியானம் செய்ய வேண்டும். அவங்கள இப்படியெல்லாம் பாடி நம்ம மனசால தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா பகவானை பத்தின அவங்களோட ஆற்றல்கள் எல்லாம் நம்ம மனசுல கொஞ்சம் கொஞ்சமா நிலைநிறுத்த முடியும், கிருஷ்ண உணர்வுல மேலோங்க முடியும். மாதாஜி 18. அவ்யக்தாத்யக்ய சர்வாஹ. ஹரே கிருஷ்ணா. அனன்ய சைதா சததம். अनन्यते सा सततं यो मां स्मरति नित्यश अस्याहं सुलभ पार्थ नित्ययुक्तस्य योगिन. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. பிரித்தாவின் மகனே, பிறழாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராக ஈடுபட்டுள்ளான். அந்த தியான பயிற்சி அவனுக்கு இருந்தது. பகவானை பத்தின எண்ணங்கள் அவன் மனசுல எப்பவுமே வேரூன்றி இருந்ததுன்னா தியானத்துல சிறந்தவனா ஆவான். சரியா? இது வந்து என்ன அப்படின்னா பக்தி தொண்டில செய்யக்கூடிய தியானம். இது தியான பயிற்சி மூலமா அடையப்படுறது கிடையாது. இது ஒரு பக்தனானவன். ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து பயிற்சிகள் வேணும். அது இல்லாம நம்மளால என்ன செய்ய முடியும், பகவான் அடைய முடியும் பக்தி தொண்டு பண்றது மூலமா. சோ பிறழாத மனதுடன் எப்பயுமே என்ன அனன்ய சைதா சததம் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட டிவேஷன் இல்லாம பகவானை பத்தின எண்ணங்களோட எப்பவுமே இருக்கிறவன் பகவானை அடைய முடியும். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளான். அவனோட டிவோஷனல் சர்வீஸ்ங்கிறது எப்பயுமே அன்ஸ்டாப்பபிள். ஏன் அப்படின்னா அவன் அன்டிவேட்டடா இருந்துட்டு இருக்கிறான். பௌதிக உலகத்திற்கும் ஆன்மீக உலகத்திற்கும் என்ன வித்தியாசம், ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் இது டெம்பரவரி. அடுத்தது ஆன்மீக உலகங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பெர்மனன்ட்.
இது என்ன பண்ணும், நமக்கு ஒரு டெம்பரரி சொல்யூஷன் தான் கொடுக்கும், டெம்பரரியா ஒரு ஆனந்தத்தை தான் தரும். அது எப்படி இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்தியமா இருக்காது. பட் அங்க இருக்கிறது எல்லாமே, அங்க கிடைக்கக்கூடியது எல்லாமே ஒரு சந்தோஷம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இது துக்காலயம் அப்படின்னா ஆன்மீக உலகம் என்ன அப்படின்னா எப்பவுமே ஆனந்தமயமானது. ஓகேவா? அங்க என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுக்குமே குறைவு இருக்காது, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் அங்க நமக்கு கிடைக்கப்பெறும். அதனாலதான் எல்லாருமே என்ன செய்யறோம், அங்க டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்படுறோம். That is 8.15. माम् उपेत्य पुनर्जन्म दुःखालयं न शाश्वतं नाप्नुवन्ति महात्मानः संसिद्धिं परमां कदाः. हरे ஹரே कृष्ण. கிருஷ்ணா. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. துக்காலயம் அசாஸ்வதம். துக்காலயம் எது, இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. அசாஸ்வதம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா டெம்பரவரின்னு அர்த்தம். ஓகேவா? சோ இந்த ஒரு மெட்டீரியல் வேர்ல்டு இது நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா துன்பத்தான் கொடுக்குது, இது டெம்பரவரி கூட. சோ இங்க வரவன யாராவது விருப்பப்படுவோமா? சரியா? அதனால என்ன செய்ய மாட்டோம், என்ன செய்ய மாட்டாங்க மகாத்மாக்கள், பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள். எந்த யோகி அப்படின்னா பக்தி யோகம் பண்ணக்கூடியவங்க அவங்க, அவங்கள மகாத்மாக்கள்னு பகவான் சொல்றாங்க. அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். பக்தி தொண்டு பண்ணணும், கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், பகவான் அடையணும், இதுதான் என்ன அப்படின்னா அவங்களோட மனப்பக்குவம். அந்த பக்குவம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், they have attained the supreme. ஓகேவா? பரமாம் கதா அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்களோட பரந்தாமத்துக்கு அவங்க போயிடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. माताजी. அப்புறம் रत्नकुवनालोहा पुनरावर्तिनोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. புனர்ஜென்ம ந வித்தியதே, திருப்பி மறுஜென்மம்ங்கிறது உங்களுக்கு கிடையாது. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை, ஜட உலகத்துல மிக உயர்ந்த லோகம் இருக்குது, ஓகே, சத்தியலோகம் வரைக்கும் இருக்குது, தாழ்ந்த லோகம் பாதாள லோகம் வரைக்கும் இருக்குது, நரக லோகம் வரைக்கும் இருக்குது. அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. இது எல்லா இடத்துலயும் நம்ம எந்த லோகத்துக்கு போனோம்னாலும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மறுபடியும் அந்த அங்க போயிட்டு நம்ம என்ஜாய் பண்ணி முடிச்ச விட்டு திருப்பி இன்னொரு பிறப்பு தான். இங்க இறந்துட்டு மறுபடியும் நம்ம எங்க போறோமோ அங்க போயிட்டு நம்ம கஷ்டப்பட்டுட்டு திருப்பி இன்னொரு பிறப்பு தான். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்று மறுபிறவி எடுப்பதில்லை. அவங்களுக்கு என்ன இல்ல, அந்த ஒரே ஒரு பாடி எடுத்துக்கிட்டு அந்த சோலுக்கு அப்ப கிடைக்கக்கூடிய பாடி என்ன, அப்ப இருக்கும்போது ஆன்மீக உடல் எடுப்பாங்க, அது சிங்கிள் பாடி தான். அதை எடுத்தாங்கன்னா அது பெர்மனன்ட், அது நித்தியமானது, ஆனந்தமயமானது. அவங்களுக்கு மறுபடியும் என்னன்னு இல்ல, அந்த இடத்துல டெத்துங்கிறது கிடையாது, அப்ப அவங்களுக்கு மறுபிறவிங்கிறது கிடையாது. 17, 18, 19 மூணுமே வச்சுருங்க. सहस्रयुगपर्यन्तम् अहर्युत्ब्रह्मणो विदुः रात्रिं युगसहस्रान्तां तेहोरात्रविदो जनः आव्यक्तात्मव्यक्तय सर्वा प्रभवन्त्यहर आगमे रात्रि आगमे प्रलीयन्ते तत्रैवाव्यक्तसम्यके भूतक्रामस एवायं भूत्वा भूत्वा प्रलीयते रात्रि आगमे वशः पार्थ प्रभवत्यहर आगमे. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல பிரம்மாவோட பகல் என்ன, அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது பகல் நேரத்துல இருக்கும்போது யாரெல்லாம் எப்படி உயிர் விடுவாங்க, பிரம்மா அடுத்தது பிரம்மாவோட இரவுங்கிறது என்ன, அப்ப எல்லாரும் எங்க போய் ஒடுங்குவாங்க, இதெல்லாம் பத்தினதான் இந்த 3 ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்டிருக்குது. மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். பிரம்மாவோட காலம் எவ்வளவு அப்படின்னு நமக்கு தெரியும், 100 ஆண்டுகள். அது நம்மளோட ஜட வாழ்க்கையில கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 311 ட்ரில்லியன் இயர்ஸ் நம்ம படிச்சிருக்கிறோம். ஓகேவா? அவரது இரவின் காலமும் அது ஒரு கல்பம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு பகல்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஒரு கல்பத்துக்கு எவ்வளவு டைம், எவ்வளவு ஸ்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 யுகங்கள் இருக்குதா, அது எல்லாத்தையும் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு கலியுகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4,32,000. அதே மாதிரியே 10 டைம் போட்டீங்கன்னா அப்படின்னா சத்திய, திரேதா, துவாபர, கலியுகம் முடியும். ஓகேவா? ஏன்னா இதை விட 2 பங்கு, அப்புறம் கலியுகத்தை விட 3 பங்கு திரேதா யுகம், கலியுகத்தை விட 4 பங்கு சத்தியயுகம். சோ 10 டைம்ஸ் போட்டீங்க அப்படின்னா அது 1000 பிறை சுழற்சி எடுச்சது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பிரம்மாவோட ஒரு பகல், அதாவது ஒரு கல்பம். இதே மாதிரியே 1000 டைம் இந்த எல்லா யுகங்களும் ஒரு சுழற்சி முடிஞ்சது அப்படின்னா இரவு. சரியா? அடுத்தது பிரம்மாவின் பகல் தோன்றும் போதெல்லாம் ஜீவாத்மாக்கள் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். யாருக்கிட்ட இருந்து, பகவான் கிட்ட இருந்து தோன்றாங்க. அப்ப அவங்களுக்குள்ள போய் ஒடுங்கிடுறாங்க. பகல் எப்ப வருதோ அப்பெல்லாம் என்ன ஆயிடுறாங்க, ஜீவாத்மாக்கள் எல்லாரும் அவங்கள்ட்ட இருந்து வெளியில வராங்க. அப்புறம் இந்த 1000 தடவை அந்த சுழற்சி முடிஞ்சோன்னு என்ன ஆகுது அப்படின்னா பிரம்மாவோட இரவு வருது. இரவு வந்தோடனே அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர்.
அப்ப இது ஒரு பகல்ல எல்லாரும் வெளியில வரோம், அவரோட இரவு வரும்போது எல்லாரும் பகவானுக்குள்ளே போயிடும். இது என்ன அப்படின்னா டெம்பரரி டிவாஸ்டேஷன் தான். இது வந்து தற்காலிகமா நம்ம தோன்றுறோம், அழியிறோம். எப்ப முழுசா நம்ம அழிஞ்சிருவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட 100 வருஷமும் முடிஞ்ச விட்டு ஒரு பகல் ஒரு இரவுக்கே நம்ம ஒரு தடவை தோன்றுறோம் இறக்குறோம் அப்படின்னா 100 வருஷம் முடியறதுக்கு எத்தனை நாட்கள் எடுத்துக்கும் பாத்துங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச விட்டு எல்லாருமே பகவானோடய போய் கம்ப்ளீட்டா ஐக்கியமாயிடுறோம். அதுக்கப்புறம் பல கோடி ஆண்டுகள் வெளியில வரவே மாட்டோம். அப்புறமேட்டு மறுபடியும் பகவான் என்ன செய்வாங்க, நம்ம எல்லாரையும் வெளியில உற்பத்தி பண்ணுவாங்க. அப்ப பிரம்மால இருந்து எல்லாருமே வெளியில வர ஆரம்பிப்பாங்க. சரியா? இது அடுத்தது மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் பகல் வர்றதுக்கே நமக்கு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா 4,32,000 இன்டூ 10 இன்டூ 1000 இவ்வளவு வருஷங்கள் போனாதான் என்ன அப்படின்னா பிரம்மாவோட ஒரு பகல் போகும். அதுக்குள்ள எத்தனை வாட்டி ஒரு உயிர்வாழியானவன் எத்தனை உடலை எடுத்து எடுத்து மாறி மாறி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு இதுக்குள்ளேயே அவங்க சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இத்தனை ஜென்மா இருந்துகிட்டு இருக்குது. ஓகேவா? இதுல இவ்வளவு டைம் இந்த பிறப்பு இறப்பு சைக்கிள்குள்ள மாட்டாம இருக்கணும்னா நம்ம எப்பெல்லாம் நம்ம வந்து இந்த ஒரு மனித உடலை எடுத்து வரோமோ அப்ப நமக்கு என்ன இருக்கணும், பகவானை பத்தின ஞானம் இருந்ததுன்னா எகைன் நம்ம ரீபர்த் எடுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம அதை பயன்படுத்தி என்ன செய்யலாம் அப்படின்னா பகவானோட இருப்பிடத்துக்கு நம்ம போயிடலாம். அப்படி இல்லைன்னா பகல்ல தோன்றி மறுபடியும் என்ன செய்யறோம் அப்படின்னா இரவுல எல்லாரும் அனாதரவாக அழிக்கப்படுவார்கள். இது டெம்பரரி டிவாஸ்டேஷன். ஒரு கல்பம் ஒரு இரவு முடிஞ்சோட்டு நடக்கக்கூடியது. இந்த மாதிரி 100 வருஷம் முடியும். 100 வருஷம் முடிஞ்சோன்னா பிரம்மா உட்பட எல்லாருமே பகவானுக்குள்ளே போய் ஐக்கியமாயிடுவோம். அதுல இருந்து பல கோடி வருஷங்கள் வெளியில வரவே மாட்டோம். திருப்பி பகவான் எப்ப படைக்கிறாங்களோ அப்ப பிரம்மா மூலமா நம்ம எல்லாரும் படைக்கப்பட்டு வெளியில வருவோம். ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நடக்கக்கூடியது. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்ப பெருசா ரொம்ப வருஷங்கள் சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இதெல்லாம் வந்து எப்படி ஒரு அட்லாண்டிக் ஓஷன்ல வந்து நீர் குமிழிகள் அங்கங்க எப்படி தோன்றுதோ, சரியா, ஒரு கடல்ல ஒரு நீர்நிலையில நீர் குமிழிகள் அப்படியே அங்கங்க பாசம். நம்ம ஒரு கல் எடுத்து போட்டோம்னாலோ இல்லாட்டி ஏதோ ஒண்ணு அது மாதிரி குச்சி எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து என்ன ஆகும், குமிழ்கள் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி பிரபஞ்சங்கள் எல்லாம் ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்குது. பகவான் அத்தனை பிரபஞ்சங்களை படைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க கிட்டே இருந்து அவ்வளவு வெளியில வருது. மூச்சு காற்றை உள்ளர இழுக்கும் போது அவ்வளவு பிரபஞ்சங்கள் அவங்களுக்குள்ள போய் ஒடுங்குது. இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா நடந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிரபஞ்சம் தோண்டும் போதும் ஒரு பிரம்மன் இதுக்குள்ள உற்பத்தி ஆகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு வந்து இந்த டைம் பீரியடுங்கிறது ரொம்ப பெருசான விஷயமா இருக்குது. பட் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது, சர்வ நிச்சயமா நடக்குது பகவானோட ஆற்றல்னால. 8.20ல பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா மத்த இந்த ஸ்லோகம் படிச்சிருங்களேன். பரஸ்தஸ்மாத்து பாகுன்யோ வ்யக்தோ வ்யக்தாத் சநாதனஹ யஸ சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந விநஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் இத்தனை தடவை தோன்றி இத்தனை தடவை மறைஞ்சாலும் கூட, ஓகேவா, ஒரு பகலுக்குள்ளேயே பல ஜென்மங்கள்லாம் எடுத்தாகணும்னு சொல்லியாச்சு. ஏன்னா அத்தனை வருஷங்கள் இருக்க போது பகவான் பிரம்மாவோட ஒரு பகல்ங்கிறது அப்படி ஒரு இரவுங்கிறது அத்தனை இருக்கும். நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. இது ஜட உலகத்துல நடக்கக்கூடியது. இதற்கு அப்பால் இதுக்கு சம்பந்தமே இல்லாம நித்தியமா எட்டர்னலா எப்பவுமே ஒரு இன்பத்தை தரக்கூடிய வேற ஒரு இயற்கை உள்ளது. அதுதான் ஆன்மீக இயற்கை. அது பரமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை. ஓகேவா? ஆன்மீக வெளியில இருக்கக்கூடிய பகவானோட இந்த கோலோக பிருந்தாவனம் என்ன ஆகல அப்படின்னா எப்பவுமே அழிவடையாது. எப்பவுமே எப்படி இருக்கும், அது எட்டர்னலா நித்தியமா ஒரே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய இடமா தான் இருக்கும். இந்த பௌதிக இயற்கை தான் மறுபடியும் படைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. மத்தது 21. அவ்யக்தோஷர இத்யுக்தஸ் தம் அஹௌ பரமாம் கதிம் யம் பிராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ணா. பகவானோட இடம் அந்த நித்திய லோகம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறது இந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அவ்யக்தோ அக்ஷர அப்புறம் பரமாம் கதிம். ஓகேவா? அவ்யக்தோன்னா தோற்றமற்றதா தெரியுது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப டிஃபெக்டிவ் சென்சஸ். நம்மளால என்ன பண்ண முடியாது, இங்கேருந்து ஒரு 4 வீடு தள்ளி இருக்கிற ஒரு விஷயத்த கூட நம்மளால பார்க்க முடியாது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நம்மளால ஆன்மீக வெளியில இருக்கக்கூடிய பகவானோட இருப்பிடம் நம்ம கண்ணுங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த ஞானம் நமக்கு கிடையாது. அதனால அதை தோற்றமற்றதை நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். இருக்கு. எதனை தோற்றமற்றதாகவும் அழிவற்றதாகவும் வேதாந்திகள் கூறுகின்றாரோ, எது பரமகதியாக அறியப்படுகின்றதோ, யாரெல்லாம் பக்தி யோகத்தை செய்யக்கூடிய அத்தனை பேரும் எங்க போகணும்னு நினைக்கிறாங்க, பரமனோட அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, பகவான் இருப்பிடத்துக்கு செல்லணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அந்த இடத்த என்ன சொல்றோம், பரமகதி, பராம்கதி.
அறியப்படுகின்றதோ, எந்த இடத்தை அடைந்தவன் மீண்டும் திரும்பி வருவதில்லை. அங்க போனாங்கன்னா அங்கேதான் அவங்க லைஃப் லாங் அங்கேதான் இருப்பாங்க. அதுக்கு மேல அவங்க அந்த பகவத் தொண்டை அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. வைகுண்ட லோகத்துக்கு போறோம், பித்ருலோகத்துக்கு போறோம், சத்தியலோகத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க போயிட்டு நம்ம என்ன செய்யணும், இங்கதான் வந்துட்டோமே நம்ம பகவானை மறந்துட்டு இருக்கக்கூடாது. எகைன் அங்கேயும் போய் நம்ம இந்த கிருஷ்ண உணர்வை நமக்குள்ள பண்ணிக்கிட்டு அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், மேல மேல வளர்த்துக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், we are fallible. நம்ம என்ன ஆயிடுவோம், மறுபடியும் இங்க கீழே தான் வந்துருவோம். அங்கேருந்து ப்ராக்ரஸ் ஆகி மேல போக மாட்டோம். அங்கேருந்து என்ன ஆயிடுவோம், பௌதிக இருக்கைக்கு வந்துருவோம். சரியா? சோ அங்க போனவங்க, அந்த இடத்த ரீச் பண்ணவங்க என்னவாங்க, திரும்பி வரமாட்டாங்க. அதுவே எனது உன்னத இருப்பிடம். பகவானோட இருப்பிடம் எப்படிப்பட்டதுங்கிற அந்த ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதான் நம்ம படிச்சோம்ல பிரம்ம சமீதையில வந்து சிந்தாமணி தாம. ஓகேவா? அப்படி இருக்குமா அவங்களோட பிரதேசங்கிறது, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த கோலகச்சா கடைசியா பார்ப்போம் இது என்னங்கிறது. முகுந்த மாலா நம்ம இதுல பார்த்தோம்ல, பிரயாண காலையில என்ன மாதிரி நம்ம நினைக்கணும், எதை நினைக்கிறது மூலமா நம்ம பகவானோட இடத்தை அடையலாம் அப்படிங்கிறது முகுந்தமாலா ஸ்தோத்திரம்ங்கிறது வந்து யாரு வந்து குலசேகர ஆழ்வார். ஓகேவா? குலசேகர ஆழ்வார் எழுதியிருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, நான் இப்ப நல்லபடியா இருக்கிறேன், என்னுடைய உடல் என்னுடைய மனம் அப்படிங்கிறது இப்ப உன்னை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்குது. ஆனா அந்திம காலத்துல அப்ப நிறைய பிரச்சனைகள் என் உடலுக்கு வரும்போது அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளை என்னோட மனசு செல்லிடுச்சு அப்படின்னா உன்னை பத்தின ஞாபகங்கள் இருக்காது. அதனால நான் இப்ப நல்லபடியா இருக்கும் போதே நீ என்ன கூப்பிட்டுக்கோ, எனக்கு மரணத்தை இப்பவே கொடு அப்படின்னு அவங்க கேட்பாங்க குலசேகரன். கிருஷ்ணத்வதீய பதபங்கஜ பஞ்சராந்த மத்யைவ மே விஷது மானச ராஜஹம்சஹ பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதௌ ஸ்மரணம் புதஸ்தே. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓ கிருஷ்ணா, உன்னுடைய திருவடி தாமரைகளாகிய கூட்டினுள் என்னுடைய மனமாகிய ராஜஹம்சம் இன்றே நுழையட்டும். பொதுவா தண்ணியில இது தாமரைப்பூ பூத்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்டுக்குள்ள ஓட்டையை போட்டுன்னு அது உள்ளார போகணும் அப்படின்னு ஹம்ச இது இருக்கு, அன்னப்பறவை இருக்குல்ல, அதை இப்போ விளையாட்டா பண்ணிட்டு இருக்கோம். அதோட தண்டை ஓட்டை போட்டுட்டு அதுக்குள்ளார போகணும், அதோட அடியில என்ன இருக்கு அப்படின்னு பாக்கணும்னு விளையாட்டா செய்யும். அந்த மாதிரி என்னுடைய மனமாகிய இந்த அன்னப்பறவை என்ன பண்ணுது, பகவானோட திருவடியை என்ன எதுக்கு ஒப்பீடு செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கமலபாதம், தாமரை திருவடிகள்னு சொல்லுவாங்க. அந்த பகவானோட பாதத்தையே அடையணும்னு ஆசைப்படுது என்னுடைய மனம். அதனால உயிர் நீங்கும் சமயத்தில் கவம், வாதம், பித்தம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்னுடைய நெஞ்சை அடைக்கும் போது என்னோட வாயால உன்னோட நாமத்தை சொல்ல முடியல, என்னோட மனசால உன்னை பத்தி நினைக்க முடியலன்னா நான் என்ன செய்ய முடியும்? அதனால இப்பவே இன்னைக்கே நான் வந்து உன்னுடைய திருவடிக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி முகுந்தமாலா சோஸ்திரத்துல குலசேகர ஆழ்வார் பாடியிருப்பாங்க. அவங்களோட பக்தியை மெச்சணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல அதை வந்து கொடுத்துருக்குறோம். மத்தஜி 22. புருஷ சபரஃ பார்த்த பக்த்யா லப்யஸ்வ அனன்யயா யஸ்யாந்தஸ்தானி பூதானி ஏன சர்வமிதம் ததம். ஹரே கிருஷ்ணா. எல்லோரிலும் சிறந்தவரான பரமபுருஷ பகவானை கலங்கமற்ற பக்தியினால் அடைய முடியும். அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் எங்கும் நிறைந்தவராக உள்ளார். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது. பகவான் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா எல்லோரிடம் சிறந்தவங்க. அவங்கள வந்து நம்ம எப்படி நம்மளால ரீச் பண்ண முடியும் அப்படின்னா அனன்ய பக்தி, ஓகேவா, கலங்கமற்ற பக்தியினால், அன்டிவேட்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மூலமா. அவர் தனது இருப்பிடத்தில் வசிக்கும் போதிலும் அவங்க அங்கதான் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க எங்க இருக்கிறாங்க, ஜட இருப்புலயும் இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குள்ளயும் பரமாத்மாவும் அவங்க ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இருக்கக்கூடிய அந்த இருப்பை நம்ம உணர்றது மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், நம்மளால கிருஷ்ண உணர்வை வளர்த்துக்க முடியும். மேலும் அனைத்தும் அவரினுள் அமைந்துள்ளது. நம்ம எல்லாரும் இங்க என்னமோ செப்பரேட்டடா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் எல்லாருமே யாரை சார்ந்துதான் இருக்கோம் அப்படின்னா, நேத்தி ஸ்லோகால பார்த்தோம்ல, மணிக்கனா இவ அவங்களோட ஒரு த்ரெட்ல முத்துக்கள் கோத்தா மாதிரிதான் எல்லாம் என்ன இருக்குதான், பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வைக்கிற அத்தனை பிரபஞ்சங்களும் இருக்குது, பகவானோட கைப்பிடிக்குள்ளதான் இருக்குது. அவங்களோட ஆற்றல் தான் என்ன பண்ணுது, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. எவ்ரிதிங் ஹஸ் a link with him. ஓகேவா? சோ எதுவுமே அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வரல, எல்லாம் அவங்களுக்குள்ளே அடக்கம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் சொல்ல வருது. மத்தது 8.28. வேதேஷு யஞ்சேஷு தபசு சைவ தானேஷு யத் புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத் சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைத்தி சாத்யம். ஹரே கிருஷ்ண.
பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன். பக்தி தொண்டு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. டிவோஷன் சர்வீஸ் அப்படிங்கும் போது என்னென்னலாம் ஒருத்தவங்க பண்ண முடியும் அப்படின்னா, வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல். ஓகேவா? வேதங்களை படிக்கிறது, யாகங்களை செய்யறது, தவம் புரியறதெல்லாம் யாரு அப்படின்னா ஒரு பிரம்மச்சாரி வாழ்க்கை வாழறவங்க பண்ண முடியும். ஓகேவா? அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஆச்சாரியா அவங்கள்ட்ட நெருங்குவாங்க. அந்த குருவானவர்கள் என்ன சொல்றாங்களோ அவங்கள்ட்ட சப்மிசிவா அந்த நாலேஜ் எல்லாத்தையும் கத்துப்பாங்க. அவங்க என்ன செய்ய சொல்றாங்களோ அதை அப்படியே அந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓகேவா? அவங்களுக்காக போய் அவங்க இன்னொரு இடத்துல போய் பிச்சை எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. எப்ப குரு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி உணவை பகிர்ந்தளித்தா மட்டும்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, குருவோட சொல் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய ஒரு பக்தர் சிஷ்யர்களா அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி கத்துக்கிட்ட ஞானம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி தொண்டை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரியும். நம்ம அப்படிதான் சப்மிசிவா இருந்துதான் ஒருத்தவங்கள்ட்ட நம்ம என்ன செய்யணும், பணியோடு இருக்கிறது மூலமா தான் நம்மளால என்ன பண்ண முடியும், பக்தி அதுல முன்னேற முடியும். சோ அதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதங்களை படிக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் சொல்றது, கேட்கறது, படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். யாகங்கள், தவங்கள் புரியுது, இதெல்லாம் வந்து நம்ம இந்த கலியுகத்துல சாத்தியமா அப்படின்னு கேட்டா, கலியுகத்துக்குன்னு பிரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல வரும். தவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனதவம், வாக்கு தவம், உடல் தவம், இதெல்லாம் இருக்குது. என்ன யாகம் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு சொல்லியாச்சு, நாம ஜபம் பண்றது. அதுதான் இந்த கலியுகத்துக்கு செய்ய வேண்டிய யாகம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம் பண்றது. தானம் கொடுத்தல், யாருக்குமே வந்து தேவைப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு எந்த இடத்துல என்ன தேவையோ அதை அறிஞ்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு தானம் கொடுக்கணும். தானம் கொடுக்கறதுலயும் 3 கேட்டகரிஸ் இருக்குது. எந்த குணத்துல இருந்து நம்ம தானம் கொடுக்குறோங்கிறது அது பின்னாடி நம்ம படிப்போம். சத்துவ குணத்துல கொடுக்குற தானம் பெரியது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஜோட தம குணத்துல கொடுக்கக்கூடிய தானம் என்ன அப்படின்னா, நம்மள சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறதுக்காக, நம்மள வந்து 4 பேர்த்த எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய தானம் ஆயிடும். ஓகேவா? அப்படி தானம் கொடுக்க கூடாது. கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல், இதெல்லாம் பகவான் சொல்லி கொடுத்த வழிகள். எந்த செயல்களும் செய்யணும் அப்படின்னா செயலின்மே இருக்க முடியாது, நம்ம செயல்களை செஞ்சுதான் ஆகணும். ஆனா நம்ம என்ன செய்ய முடியும், பற்றோட செய்யக்கூடாது, பலன் மேலையும் பற்றுதல் வைக்க கூடாது. அப்புறம் பகவானுக்கு சரண்டர் பண்ணிடணும், பகவானோட பக்தனா இருந்து நம்ம எல்லா காரியங்களையும் செய்யணும். இதுதான் ஞான பாதை. இது எல்லாத்தையும் செய்யறது மூலமா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் பகவான் நமக்கு கொடுத்த பலன்கள். அது எதையுமே நம்ம இழக்க மாட்டோம். இது எல்லாத்தையும் நம்ம குறைவில்லாம செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, இந்த பக்தி தொண்டை செய்வதன் மூலமாகவே இந்த பலன்களை பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகிறான். நம்ம அந்த பலனை எதிர்பார்த்து நம்ம இந்த செயலையும் செய்யல. இதெல்லாம் செஞ்சோம்னா பகவானே நமக்கு பலன் கொடுப்பாங்க. என்ன பலன் அப்படின்னா, பகவானோட அந்த கோலோக பிருந்தாவனத்துல போய் நம்மளும் போய் என்ன பண்ணலாம், பகவானுக்கு சேவை பண்ணக்கூடிய நித்திய சேவகனா நம்மளும் பகவான் ஆக்கிப்பாங்க. அதாவது நம்ம பிரம்மசமிதியில என்ன சொல்லியிருக்கோம், ஆனந்த சின்மய ரசம் சொல்லியிருப்பாங்க. பகவானோட அந்த இருப்பிடம்ங்கிறது என்ன அப்படின்னா பூரணமான ஆனந்தமயமான ஒரு இடம். ஓகேவா? அந்த இடத்துல என்ன இருக்குமா, சுரபி பசுக்கள் அவ்வளவு நிரம்பி இருக்குமா. இப்ப நினைச்சாலும் பால் கொடுக்கக்கூடிய பசுக்கள் அங்க நிறைய இருக்கும். இருக்கக்கூடிய அத்தனை அரண்மனைகள், மாட மாளிகைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா வைடூரிய கற்கள், வைரக்கற்களால பதிச்சப்பட்ட மாளிகைகள் அவ்வளவு இருந்துகிட்டு இருக்கும். எந்த பழத்தை வேணா கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சங்கள் இருக்கும். ஓகேவா? அப்புறம் நிறைய நம்பர் ஆஃப் லக்ஷ்மிஸ் அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா பகவானுக்கு பாத சேவை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய உன்னதமான ஆனந்தத்தை தரக்கூடிய அந்த இடத்த வந்து யார் அடைவான் அப்படின்னா, பக்தி தொண்டின் பாதையை ஏற்றவன் அடைவான். அவன் செய்யக்கூடிய செயல்கள் இல்லைன்னா அப்படின்னா இந்த இதுதான் லிஸ்ட் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளாலேயும் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பகவானோட உன்னத இருப்பிடத்தை நிச்சயமா நம்மளால அடைய முடியும். இதுலயும் ஒரு விஷயம் வந்திருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உயிரை விடும்போது நம்ம வந்து எங்க போறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம கையில தான் இருக்குது. ஓகேவா? என்ன, பகவானோட நாமாவை சொல்லிக்கிட்டு இருந்தோம், பகவானை பத்தின உணர்வு நம்ம மனசுல இருந்தது அப்படின்னா பகவானோட இடத்துக்கு போலாம். அப்படி இல்ல, அந்த இடத்துல தவறிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நிச்சயமா ரீபர்த் தான் இங்க. ஆனா நம்ம போன ஜென்மால செஞ்ச நல் பலன்கள் காரணமா, நல்ல செயல்களோட பலன்கள் காரணமா நம்ம அதே இடத்துல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? சில பேர் வந்து பிறக்கும் போதே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பிளெஸ்டா இருப்பாங்க. அந்த பிளெஸ்ட் அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன, நம்மளுக்கே தெரியும், அவங்களை பார்த்தாலே தெரியும் பிளெஸ்டு சைல்டு அப்படின்னு. சில பேரை கர்ஸ்டு சைல்டுன்னு சொல்லுவாங்க. பிளெஸ்டா இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அவங்க போன ஜென்மால ஒரு நல்ல ஆத்மாவா இருந்திருக்கிறாங்க. அதோட கண்டினியூஷன் இப்ப அவங்க பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தேஜஸ் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். அவங்களோட பேச்சு, செயல், நடத்தை எல்லாத்துலயுமே நம்மளால அந்த விஷயத்த உணர முடியும். ஸோ அவங்க அதோட கண்டினியூஷனுக்காக அவங்க இந்த ஜென்மா பிறப்பெடுத்திருக்கிறாங்க. நிச்சயமா இந்த ஜென்மாவோட எண்ட் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உன்னதமான லோகம். ஓகேவா? இதுதான் வந்து இந்த அக்ஷர பிரம்ம யுகத்துல பகவான் அர்ஜுனனுக்கு குறிப்பிட்டது. சோ எப்படி பக்தி தொண்டு செய்யறது மூலமா அவருடைய இருப்பிடத்தை அடையலாம், இறக்குற தருவாயில பகவானை நினைக்கிறது மூலமா நம்ம பகவான் எப்படி அடைய முடியும். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா அப்ப நமக்கு என்ன மாதிரியான, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னுறாங்க. ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ரீபர்த் தான் அப்படிங்கிறது பகவான் இந்த இடத்துல சுட்டி காட்டுறாங்க. எகைன் இது சாப்டர் சம்மரி தான். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருபேஷ்ய கிருப சிந்துபே வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்தவருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. प्रभुपाद की जय, अनंतकोटि वैष्णवीज की जय। हरे कृष्णा।